Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. கேட்டது இப்போ கேட்டது. தெரியுது. இப்போ கேக்குறது. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Krishna Krishna. Hare Krishna. Hare Krishna. Krishna Krishna. Hare Hare. Hare Rama. Hare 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 Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Share screen. Yes. காத்தாலையும் சரியாதான் ஒர்க் பண்ணிட்டு இப்ப பாக்கலாம். சூப்பரா பாடுறீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க சொல்லி கொடுத்த டியூன் தான் மாதாஜி. நீங்க சொல்லி கொடுத்த டியூன் தான் பாடினேன். ஹரே கிருஷ்ணா. எங்க பாடுறது மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு காத்தால இந்த ப்ராப்ளம் இல்ல. ஹரே கிருஷ்ணா. என்ன எடுத்து தெரியல. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் முன்னாடி போய் நம்ம ஈல இருந்து பார்க்கணும். 13-20 ஹரே கிருஷ்ணா. பஸ் இது இவ்வளவு பார்க்க போறோம். Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama. என்னாச்சு இப்ப படுத்துறது? L2க்கு வந்தா படுத்துறது. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. தெரியறதா? எல்லாருக்கும் ஸ்கிரீன் தெரியறதா? ஓ, நம்ம இதுக்கே போகலையே. இப்பதான் வந்திருக்கு. நம்ம மந்திரே கோயிலை பார்க்கலையே, நம்ம பகவானை பார்க்காம ஆரம்பிச்சிட்டோம். ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் ஸ்லைட் ஷோ போட வேண்டாம்னு நினைக்கிறேன். இப்படியே போடுறேன். காத்தால் பஜன் கிளாஸ்ல நல்லா தான் இருந்தது. எல்லாம் வந்தது. வந்துருச்சு மாதாஜி. வந்துருச்சு மாதாஜி. ஸ்கிரீன் வந்துருச்சு. அதான் இல்ல கோயிலோட நம்ம கோயில் ஸ்கிரீன் போடணும் இல்லையா முதல்ல. அது போடாம போட்டேன். ஓகே, நான் வந்து ஸ்லைட் ஷோ போல இப்படியே இருக்கேன்னா கொஞ்சம் நெட்டோட ப்ராப்ளம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இது மாலை வணக்கம். உங்களுக்கு வந்து 7 மணி இல்லையா? 7 மணிக்கு மேல ஆயிடுது. 7:40. 7:25. இங்க இப்பதான் 2:45. ஹரே கிருஷ்ணா. இது மாலை வணக்கம். எல்லாரையும் லெவல் 2 வகுப்பு ஸ்ரீ பக்தி சாஸ்திரியோட லெவல் 2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். ஆல்மோஸ்ட் நம்ம வந்து 13 சாப்டர் முடிவுக்கு வந்துட்டோம். இனிமே வந்து எல்லா சாப்டர்ஸும் இதா இருக்கும். ஒன்லி 13 சாப்டர்ஸ் லிட்டில் கொஞ்சம் வந்து பிலாசபி இருக்கும். அது புரிஞ்சுக்கதான் வேணும், வேற வழி இல்லை. பிலாசபி இல்லாம வெறும் பக்தி பண்ணேன்னா அதான் முடியாது. அந்த நாலேஜும் வரணும். அதனால 13 சாப்டர்லயே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாவே இருக்கும் நமக்கு புரியறதுக்கு. பட் போக போக அது புரியும். ஏன்னாக்கா திரும்பி நம்ம படிக்கிறோம். லெவல் 3ல கிடையாது, லெவல் 4ல திரும்பி இதே பகவத்கீதா இன்னும் நிறைய படிக்கும் போது புரிஞ்சு வரும். நம்ம இதெல்லாம் எங்கேன்னு படிக்கிறோம்னா இஸ்கான் மங்களூர்ல தான் படிக்கிறோம். ஐ ஹோப் மை வாய்ஸ் இஸ் கிளியர். வாய்ஸ் கிளியரா கேக்குறதா? கோர்வையா கேக்குறதா இல்ல விட்டு வருதா? கிளியரா கேக்குது மாதாஜி. ஓகே. ஸ்கிரீன் தான் ஸ்டக் அப் ஆகுதுன்னு நினைக்கிறேன். விஷுவல் தான் ப்ராப்ளம்.
ஓகே, அப்ப நம்ம வந்து இதை எங்கேருந்து படிக்கணும்னா ISKCON மங்களூர் அங்க உள்ள கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா பவன்ல கோயில். அவரை தான் நித்தியமும் நம்ம பார்ப்போம். காலையில் அவர் முகத்தை தான் விட்டு நம்மளோட இது என்னோட டே ஆரம்பிக்கிறோம். ஸோ அங்க வந்து வர்ச்சுவலா வந்துட்டோம். அவரோட பாதத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணி ஹரே கிருஷ்ணா மந்திரம் 3 வாட்டி சொல்றேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆரம்பிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இது யார் லீலாவதி மாதாஜி இல்ல புவனேஸ்வரி மாதாஜி எடுக்கிறா? யார் எடுக்க போறாலும் எடுத்துக்கோம். மாதாஜி நான் தான் எடுக்கிறேன். மாதாஜி படிங்க. ஒரு நிமிஷம் மாதாஜி, நான் பெருசு பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. பெருசு பண்ணிக்கிறேன் மாதாஜி கொஞ்சம் ஸ்கிரீனை. பண்ணிக்கோ. ஏன்னா நான் பண்ணலாம், பட் இது ஸ்டக் அப் ஆகுது. இல்ல இங்க எனக்கு இது பண்ணிக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே. ஸ்கிரீன் இல்ல மாதாஜி. ஓம் நமோ. ஆமா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஷ்ய ஞான ஜன சலாகயா சக்ஷுருமி நீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் சிதா ஸ்தாபிதம் ஏன பூத்தலே வயம் ஸ்வயம் ரூபஹ கதா மக்யம் ததாதி பதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குருஹ ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஷாதம் ஷககன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் ஷாவதூதம் பரிஷணசயிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் ஷககன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपीशे गोपिका कांता नाराधा कांता नमोस्तुते. दप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्य कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मण्य हिदासय जगत्तिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादान्त्याय कृष्णा प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदिविषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ददातलये कृष्णाय कृष्ण भक्ताय दत्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे
निर्विशेष शून्यवादी शाक्य देशधारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताज्ञं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा माता जी। நான் மியூட்டா இருந்தேன். ஓகே, வேற சத்தம் உங்களுக்கு கேட்க வேண்டாம்னு சொல்லிட்டு மியூட் பண்ணிட்டேன். ஓகே, சாப்டர் 13ல தான் இருக்கும். இப்போ நம்ம பாக்கி எல்லாரும் மியூட் பண்ணிக்கிறோம். இது க்ஷேத்திர க்ஷேத்திரஜ்ஞ யோகா. இப்போ அதை பத்தி அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் தான் பார்க்கணும். க்ஷேத்திரம் நான் என்ன, க்ஷேத்திரஜ்ஞனா என்னது, அப்புறம் என்னது ஞானம்னா என்னது, ஞேயம்னா என்னது, அப்புறம் புருஷானா என்னது, பிரகிருத்தினா என்னது, இதெல்லாம் தான் பார்க்கணும். இதுல வந்து பிரகிருதி கொடுத்துரு, இயற்கை. அது வந்து புருஷா, அது அனுபவிப்பவன் யார், அது வந்து புருஷான்னு சொல்றோம். என்ஜாய், யாரு வந்து அதை என்ஜாய் பண்றாங்க. அண்ட் கான்சியஸ், உணர்வு நிலை, அதை பத்தி படிக்கணும். ஸோ எல்லாமே ஒரு ட்ரையா தான் இருக்கும். இந்த ஃபுல் சாப்டர் இஸ் ஆனா இப்போ படிக்க மாட்டோம், அதுதானே நாலேஜ். சும்மா பக்தி பண்ணி அந்த மாதிரி இல்லை, நாலேஜோட பக்தி பண்ண. ஸோ அவரது தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா இஸ்கானின் நிறுவனர் ஆச்சாரியரின் போதனைகளின் அடிப்படையில் இது வந்து படிக்கிறோம். Ma'am, the network problem. Oh, huh? ஆமா மாதாஜி. எனக்கு நேத்தெல்லாம் உள்ளேயே போகல. என்னமோ வெளிய தள்ளுது, போகவே மாட்டேங்குது, கனெக்டிங்கே வருது. இன்னைக்கு இவ்வளவு நேரம் ஆச்சு கனெக்டிங். என்னடா இதுன்னு நினைச்சிட்டே இருந்தேன். ஜெயஸ்ரீ மாதாஜி தானே இப்ப பேசுனது? ஆமா மாதாஜி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாரி, நான் இன்னும் அது எஸ்கேப் பட்டன் ப்ரெஸ் பண்ணி அது வெளியில வரும் இல்லையா, அப்படின்னு நினைச்சுட்டு ஆஃப் பட்டனே பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. தெரியறதா, கேட்கறதா நான் பேசுறது? கேட்கறது மாதாஜி. இல்ல இது யூடியூபும் போயிட்டு இருக்கா மாதாஜி? எப்படி தெரியும்? போயிட்டு இருக்கு லைவ் போயிட்டு இருக்கு. லைவ் போயிட்டு இருக்கா? என்ன நடக்குது? லைவ் போயிட்டு இருக்கு, அதனால தான் பேசல நான்.
ஓகே, இல்ல பேசுங்க, அதுக்கு என்னப்போ, யார் நம்ம வீடியோ எல்லாம் பார்க்க போறேன், இல்ல என்ன பண்ணணும், ஷேர் பண்ணணும். என்னடாப்பா ஒரேடி பிளாங்கா எடுத்தே அப்படின்னு, நான் தான் இன்னும் தப்பு பண்ணிட்டேன். எஸ்கேப் பண்ணேன், வேணா நமக்கு அந்த எல்லா ஸ்டார்டிங்ல இருந்து ஸ்லைட்லாம் பார்க்க வேண்டாமே. சரியா வரல, இந்த ஸ்கிரீன்ஷாட் வரல பாருங்க. பின்னாடி வந்து உலக மேப், அந்த ஸ்லைட் வேண்டாம் இல்லையா, நம்ம அப்ப நான் எஸ்கேப் பண்ணி இந்த இது பண்ணேன். லட்சுமி மாதாஜி மீட் பண்றீங்களா? எனக்கு தெரியும், கொஞ்ச நேரம் வர்றதே இல்லை, அப்புறம் தான் வருது, 8 மணிக்கு வருது. நம்ம என்ன இருந்தோம், இங்க இருந்தோம். நெட் திரும்பி ஸ்லோவா எடுத்தா எனக்கு புரியல ஒண்ணு. இப்போ இந்த 18 சாப்டர் இப்படிதான் கம்ப்ளீட் பண்ண போறோமா தெரியலையே. ஹரே கிருஷ்ணா. பொறுமை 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 பொறுமை. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இங்க இருந்தோம். இதுல நான் வந்து ஸ்லைட் ஷோ போட்டா எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு. ஓகே, நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்னாக்கா, இந்த உடல்ல வந்து என்னெல்லாம் ஆக்டிவிட்டிஸ் பண்றோம், அது இது எல்லாமே என்னது, இதுதான் வந்து நாலேஜ். இதை பத்தி தான் நம்ம படிக்கிறோம், அதுதான் ஆக்சுவல் நாலேஜ். மற்றவை எல்லாம் நாலேஜ் கிடையாது அப்படிங்கிறது பகவான் சொல்றாரு. இதுல இருந்து ஆரம்பிச்சார். அமானித்துவம் அதம்பித்துவம், அது என்ன நம்பர், ஐ திங்க் பின்னாடி போனோம், அது இஸ் டேக்கிங் டைம் ஆல்சோ. அந்த ஸ்லோகத்துல இருந்து வர்றது அமானித்துவம் அதம்பித்துவம். அதுல வந்து நிறைய குவாலிட்டிஸ் கொடுத்துருக்க, 5 வேர்ஸ். தானே ஆரம்பிச்சோம், அது 8ல இருந்து நினைக்கிறேன், இல்ல ஆமா 8ல இருந்து 12. ஸோ இதுல என்னெல்லாம் கொடுத்துருக்கோம், 8ல இருந்து 12 மார்க் பண்ணி வச்சுக்கலாம். அது இதுல என்னெல்லாம் கொடுத்துருக்கோம் அதெல்லாம் தான் நாலேஜ், மற்றவை எல்லாம் நாலேஜ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்லியிருக்கார். அப்போ இது என்ன சொல்றாரு, இப்போ வந்து இதுதான் இவ்வாறு ஆமா இவ்வாறாக செயல்களின் களம், தட் இஸ் இந்த உடல், அதுக்கு என்ன சான்ஸ்கிரிட்ல வேர்டு க்ஷேத்திரம், அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், நேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. அந்த சுருக்கமே நமக்கு வந்து தலைக்கு மேல போறது. அப்படி அந்த மாதிரி பகவான் வந்து சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன அப்படின்னு சொல்றாரு. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். நம்ம வந்து பக்தர்களா இருந்து இதை புரிஞ்சு பகவானுடைய இடத்துக்கு போய்விடலாம். அது சம்மரி இப்படி கொடுத்துருக்காங்க. நமக்கு கண்ணு இன்னைக்கு அப்படிதான் வைக்கிறோம், ஸ்லைட் ஷோ போட்டாதான் கொஞ்சம் பெருசா தெரியும். இதுதான் நம்ம பார்த்தோம். நாலேஜ்னா என்னது, ட்ரை பண்றேன். அறிவு என்பது கிருஷ்ண உணர்வில் தன்னை புரிந்து கொள்வது மற்றும் எல்லாவற்றிலும் கிருஷ்ணரை உணர்ந்து கொள்வதும் ஆகும். எல்லா இடத்திலும் பகவான் பரவி இருக்கார், எல்லா உயிர்களிடம் அவர் வந்து எல்லா இடத்துலயும் இருக்காரு, ஏன்னா அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்கார். அப்புறம் வந்து ஒரு உயிர் வாழ்க்குள்ளேயும் அவர் இருக்கார், இது பண்ணினது எல்லாமே அவர் தான், எங்கேயும் அவர் வந்து பரவி இருக்கார். இது வந்து நம்ம புரிஞ்சுக்கிறது தான் வந்து ஆக்சுவல் நாலேஜ், கிருஷ்ணரை உணர்ந்து கொள்வதும் ஆகும். அறிவு என்பது பக்தி சேவையை முழுமையாக புரிந்து கொள்வதற்கான ஆரம்ப கட்டமே தவிர வேறில்லை. இது புரிஞ்சுக்கிறது இஸ் நாட் த எண்ட் ஆஃப் பக்தி, எண்ட் ஆஃப் இது கிடையாது, இது ஒன்றும் ஆரம்ப கட்டம் தான் அப்படின்னு. அப்புறம் விஞ்ஞானம்னா அறிந்தவர், அறியக்கூடியவர் மற்றும் அறியும் செயல்முறை, அறிவின் அறிவியல் அல்லது விஞ்ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. முடிவு என்னது, கன்க்ளூஷன் 13.13ல இருந்து 18 வரைக்கும் என்ன முடிவு, அது என்ன முடிவுனா என்ன எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்கன்னா, எக்ஸ்பிளைன் த சோல் அண்ட் சூப்பர் சோல் ஆஸ் அ நோபல். இது சோலை பத்தி நம்ம என்னதுன்னு புரிஞ்சுக்க பாக்குறோம். அண்ட் சூப்பர் சோல், தட் இஸ் இந்த பரமாத்மா, ஜீவாத்மா அண்ட் பரமாத்மா பத்தி நம்ம படிக்கிறோம். அதுதான் வந்து நாலேஜ் இஸ் அல்டிமேட் ஆப்ஜெக்ட் டு நோ. இதுதான் வந்து முழுமையா நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஓகே, அதான் க்ஷேத்திரம் தான் உடல், ஒரு களம். க்ஷேத்திர ஞானம் அந்த உடலை அறிபவர், ஞானம் என்றால் நாலேஜ், அண்ட் எதை பற்றி படிக்கிறோம், ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ், அதுதான் நேயம். ஸோ என்னுடைய பக்தர்கள் வந்து இதெல்லாம் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு அவர் எழுந்து பண்றாரு. அதுல அப்புறம் இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இப்போ நான் வரமாட்டேன், நமக்குன்னு
L2க்கு வேண்டி கொஞ்சம் ஸ்லோவா போறது. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸே கம்மியா வராங்க, எல்லாரும் இப்படி சோம்பேறியா உட்காந்துருக்கு. நவராத்திரி எல்லாம் முடிச்சாச்சு, இப்போ கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸிங் பீரியட். அதுக்குள்ள இப்போ தீபாவளி வந்துடும், அதுல கொஞ்சம் பிஸி பார்க்கலாம். அதுக்குள்ள ஏதாவது ஒரு 2 சாப்டர் முடிக்கும். இன்னைக்கு 30 முடிக்க பார்ப்போம். ஸோ கிருஷ்ணா இந்த 20லேருந்து 26 என்ன பார்க்க போறோம்னா, கிருஷ்ணா இஸ் ஆன்சரிங் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 2வது கொஸ்டினுக்கு ஆன்சர். புருஷானா யாரு? இது புருஷா இல்ல, ஃபர்ஸ்ட் என்னது, பிரகிருதி இயற்கைனா என்னது, அதை அனுபவிப்பவர் யார், புருஷா, அது யாருன்னு சொல்லிட்டு சொல்லப்படுறது. பிரகிருதி, புருஷா அண்ட் அவர்கள் தமிழ்ல எப்படி அவரோட ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னா. ஓகே, 20லேருந்து 26 என்ன பார்க்க போறோம்னா, low system resources. Lord Krishna explains Prakriti, Purusha and their union. Bhagavan Krishna Prakriti, that is இயற்கை, மற்றும் புருஷா, அதை யாரு அனுபவிக்கிறாங்க, மற்றும் அவற்றின் ஐக்கியத்தை, that is how is their relationship, எப்படி ஒருத்தர் நம்ம உயிர்வாழிகள்லாம் இயற்கையை சார்ந்து இருக்கும் அப்படி, அதை பத்தி தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. எஸ், இது படிங்க மாதாஜி. யாரு ஃபர்ஸ்ட்? பாமினி மாதாஜி வார்த்தை, புவனேஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யாநாதி உபாவவி விகாராம்சம் குணம் சைவ வித்தி பிரகிருதி ஜம்பவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றேன், மெட்டீரியல் நேச்சர். இப்ப நேச்சர்ல இருக்கிறது எல்லாமே இட் இஸ் மெட்டீரியல். ஏன் மெட்டீரியல் சொல்றோம்? மெட்டீரியல்னா என்ன அர்த்தம்? பொருள். பொருள்னா என்ன அர்த்தம்? அது உருவாக்கப்பட்டது. ஒண்ணு உருவாக்கப்பட்டதுன்னா அது எப்பவும் அழியும். அது நம்ம உடலா இருக்கட்டும், இல்ல இயற்கையா இருக்கட்டும், எல்லாமே உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ அது எல்லாமே அழியக்கூடியது. அதனால அதுக்கு என்ன பேரு இங்கிலீஷ்ல மெட்டீரியல். ஆர் நம்ம இதுல ஜட இயற்கை, இயற்கை ஆர் ஜட இயற்கை. மெட்டீரியல் நேச்சர் அண்ட் த லிவிங் என்டிட்டி ஷுட் பி அண்டர்ஸ்டுட் டு பி பிகினிங்லெஸ். அவர் இயற்கையா அவர் எல்லாம் படைத்திருக்காரு, அப்பதான் எல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு, அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா அதுக்கு முன்னாடியும் இருந்திருக்கு, ஆனா அதான் அவ்வியக்த நிலையில இருக்கும். அதெல்லாம் வெளிப்படுத்தும் போது என்னது, எல்லாம் உற்பத்தி ஆயிருக்குன்னு தோணும். திரும்பி எல்லாம் அழியும் போது என்னாகும், திரும்பி அவ்வியக்த நிலைக்கு வரும். வியக்தம் அவ்வியக்தம், வியக்தம் அவ்வியக்தம். அந்த அவ்வியக்த நிலையில இப்ப நம்ம எங்க இருப்போம்னா, பகவானுடைய உள்ளுக்குள்ளேயே இருப்போம். ஃபார் இயர்ஸ் டுகெதர், ஃபார் நிறைய ஏஜஸா நம்ம இங்க இருப்போம். அப்புறம் திரும்பி நாமனா எல்லா உயிர் வழியும் தான், திரும்பி அது எல்லாமே வெளிப்படுத்தும். அப்போ ஒரு மரங்களாகவும் எல்லாம் எவ்ரி திங் வில் பி கிரியேட்டட். வேற சயின்டிபிக்லி இந்த யாருக்கு நம்பிக்கை இல்லாத இல்லையோ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒண்ணுல இருந்து தான் ஒன்னொன்னு உருவாச்சு, சடன்லி எல்லாம் வரல. இட் இஸ் ஒன்லி ஒருத்தன் அதை ஏதோ கிரியேட் பண்ணியிருக்கான், அதுல இருந்து வேற ஒன்று மற்றொன்று வந்தது, அப்படி எப்படின்னு தான் பொறுத்து வந்திருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டோம். ஏன்னா நம்ம கடவுளை நம்புறதுனால கடவுள் தான் எல்லாமே படைத்தார். அப்ப அவருக்கு படைக்கிறதுக்குலாம் அவருக்கு ரீசனே வேண்டாம், எல்லாத்தையும் டக்கு டக்கான்னு படைச்சாச்சு அந்த மாதிரி. ஸோ மெட்டீரியல் நேச்சர் அண்ட் த லிவிங் என்டிட்டிஸ், உயிர் வாழிகளும் should be understood to be beginningless. அவங்களுக்கு ஆரம்பமே கிடையாது. இப்ப நம்மளும் இந்த உலகத்துல இருந்துட்டே தான் இருந்திருக்கும். ஏதோ பறவையா இருந்திருக்கும், மிருகமா இருந்திருக்கும், மரமா இருந்திருக்கும், ஏதோ ஒரு ரூபத்துல இருந்திருக்கும், ஏதோ ஒரு உடல்ல இருந்திருக்கும். இப்ப நம்ம மனுஷ ரூபத்துல அது ஃபீமேலா ஆணோ பெண்ணாவோ இருந்து ஒரு வீட்டுல குடும்பத்துல இருந்து நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். பட் we are always there. நமக்கு இது கிடையாது, இறப்பு கிடையாது. as a soul, பாடிக்கு தான் இறப்புங்க. So their transformations and the mode of matter are products of material nature. இப்ப நம்ம இதெல்லாம் மாறி மாறி வரோமே, ஒரு உடலை எடுத்துன்னு வரோமே, இது எதன் காரணம்? இயற்கையின் காரணத்தினால்தான், இயற்கை குணங்கள் காரணமாக நம்ம இந்த மாதிரி மாறுபடுறோம். ஜட இயற்கை உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கை உற்பத்தி பொருள்களே. ஜட இது என்னது, ஜடத்தின் குணங்கள்னா என்னது, இந்த முக்குணங்கள், அது எல்லாமே என்னது, ஜட இயற்கையின் உற்பத்தி. எல்லாமே it has been created by the Lord. Next, ஸ்ரீலட்சுமி மாதாஜி மீட் பண்ணிருக்கலாம், அப்பதான் எனக்கு ஆர்டர் தெரியும். புவனேஸ்வரி மாதாஜிக்கு அப்புறம் ஜெயஸ்ரீ மாதாஜி தான். ஜெயஸ்ரீ மாதாஜி படி. कार्य कारण कर्तृत्वे हेतु प्रकृतिर् उच्यते पुरुषः सुख दुःखानां भोक्तृत्वे हेतुर् उच्यते. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. இதுல என்ன சொல்லிருக்கார்? ஓகே, இது நேச்சர் இஸ் செட் டு பி காஸ் ஆஃப் ஆல் மெட்டீரியல் காசஸ். இயற்கை குணம், இயற்கை குணம்
சொல்ல, இயற்கை தான் வந்து எல்லாத்துக்கும் ஒரு காரணம். ஒரு ஒன்றும் உற்பத்தி ஆகிறதுக்கு காரணம் என்னது? இயற்கை தான். இட்ஸ் மெயின் காஸ். It should be the cause of all material causes and effects, whereas the living entity is the cause of the various sufferings and enjoyments in this world. இயற்கை வந்து காரணம். ஆனா உயிர்வாழி வாழறதுக்கு, உயிர்வாழி ஒரு உருவத்தை எடுத்துன்னு வரும்போது, ஒரு பாடி எடுத்துன்னு வருது என்னது? அதோடைய சுகம் துக்கத்தின் காரணமா தான். தட் மீன்ஸ் என்னன்னா, நம்ம வந்து ஏதோ ஆசைப்படுறோம், அது வந்து அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறோம், இதெல்லாம் வந்து சுகம். ஸோ அது போல நமக்கு ஒரு உடல் கிடைக்கிறது. சில பேர் துக்கப்பட்டு இருப்பாங்க, ஸோ அவங்க வந்து துக்கப்பட்டு சம்திங். ஸோ இந்த சுகம் துக்கம் எல்லாம் இதுக்குதான். இந்த மாதிரி ஒரு நேச்சர் இருக்கிறதுனால தான் வேறொரு உடலை எடுக்கும்போது அது போல நம்ம வந்து எந்த தாட்ல இருக்கோமோ அது போல வேற உடல் நமக்கு கிடைக்கும். ஸோ சஃபரிங், என்ஜாய்மெண்ட் இன் திஸ் வேர்ல்ட், இதெல்லாமே என்னது? whereas the living entity is the cause of the various suffering and enjoyment in this world. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு உயிர்வாழியே காரணமாக கூறப்படுகிறது. ஸோ இன்பம் துன்பம்லாம் வருது, இட் இஸ் ஆல் பிகாஸ் ஆஃப் இயற்கையெல்லாம். அது இன்பம் துன்பம்லாம் கொடுக்கறது கிடையாது. உயிர்வாழி, அது ஒரு உடல் இருக்கிறதுனாலதான் இன்பம் துன்பம் எல்லாம் அந்த இதுக்கு உயிர்வாழிக்கு தெரிய வருது. இட்ஸ் ஆல் பிகாஸ் ஆஃப் த பாடி இஸ் டேக்கிங். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் யாரு? லீலாவதி மாதாஜி. ஸ்ரீலட்சுமி மாதாஜி மியூட் பண்ணுங்களேன், அப்பதான் எனக்கு அந்த ஆர்டர் தெரியும். இல்லாட்டி நீங்க மேல மேல போயிடுறாரு, அப்புறம் உங்களை ஸ்கிப் பண்ணிடுவேன். ஹரே கிருஷ்ணா, மியூட்லயே இருங்கோ. லீலாவதி மாதாஜி படிங்க. படிக்கிறேன். புருஷः பிரகிருதிஸ்தோ ஹி புங்க்தே பிரகிருதி ஜான்குணான் காரணம் குணசங்கோ அஸ்ய சதசத்யோனி ஜன்மசு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. The living entity in material nature thus follows a way of life. அதான் மெட்டீரியல் நேச்சர் முக்குணங்கள். அந்த முக்குணங்கள் தான் நம்மளை இழுக்கிறதுனா என்ன அர்த்தம்? நம்ம அந்த கட்டுப்பாட்டுல இருப்போம். ஸோ அத காரணம் தான் நம்ம ஒரு ஆக்ஷனும் பேஸ்ட் ஆன் தட் குணத்தினாலதான் நம்ம வந்து ஒரு ஆக்ஷனும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ லிவிங் என்டிட்டி இன் மெட்டீரியல் நேச்சர் தஸ் ஃபாலோஸ் த வேஸ் ஆஃப் லைஃப். என்னது தஸ்னா என்ன அர்த்தம்? இந்த முக்குணங்களை சார்ந்து நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு போறோம். என்ஜாயிங் த 3 modes of nature. This is due to his association with that material nature. நம்மளோட அசோசியேஷன் என்னது? பிறவி எடுத்துட்டோம், நம்ம ஒரு இதுதான் ஆத்மா தான். ஆனா பிறவி எடுக்கும்போது என்னது? இதுல இயற்கையோட சம்பந்தப்பட்டுட்டோம். அதனால நம்ம வந்து பந்தப்பட்ட ஆத்மாவா ஆயிட்டோம். The moment we take a body, ஒரு பாடி எடுத்துன்னு வரும்போது it is like, you can imagine like ஒரு மேக்னெட் and அயன் பார்ட்டிகல்ஸ் எப்படி இருக்கும் இல்லையா? அந்த அயன் பார்ட்டிகல் இருந்தால் அது டக்குன்னு அது வந்து அட்ராக்ட் பண்ணும். இதே பிளாஸ்டிக் அதெல்லாம் அட்ராக்ட் பண்ணாது, ஒன்லி அயன். அப்போ நம்ம வந்து we can think, நம்ம we are all ஒரு இதுக்கு தான் சொல்றேன். இப்போ நம்ம எப்படி சோல் அண்ட் ஆத்மாக்கு வந்து நம்ம சோல் அண்ட் பாடிக்கு நம்ம கார் அண்ட் டிரைவர்னு ஒரு சொல்றோமே, நாட் எக்ஸாக்ட்லி, பட் அது வந்து சொல்றாப்பல இது வந்து ஒரு அயன் பார்ட்டிகல்ஸ் அண்ட் மேக்னெட். அப்படி அது ஒரு இது கொடுக்கலாம், ஓமையாக கொடுக்கலாம். ஏன்னா எங்கெல்லாம் இரும்பு பொருள் இருக்கோ அது வந்து அட்ராக்ட் பண்ணும். ஸோ இது இந்த இயற்கைங்கிறது என்னது? மேக்னெட் மாதிரி. அப்போ நம்ம உடலை எடுத்துன்னு வரும்போது மெட்டீரியலி மேடு பாடி நம்ம எடுத்துன்னு வரும்போது அதை அட்ராக்ட் பண்றதுன்னா என்ன அர்த்தம்? முக்குணங்களால நம்ம வந்து கவரப்படுகிறோம். This is due to his association with that material nature. என்ன அசோசியேஷன்? என்ன இருக்கு? இயற்கையில நம்ம என்ன வாங்குறோம்? காற்று. முதல்ல நம்ம சுவாசம் விடுறோம், அது எங்கேருந்து வருது? இயற்கை. ஸோ இயற்கை சார்ந்திருக்கும். அப்புறம் என்னது? தண்ணி. அப்புறம் உணவு பொருள் எல்லாமே இயற்கையில விளையிறது தான். நம்ம என்ன உற்பத்தி பண்ண முடியும் வீட்டுல? அதையும் இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஏதாவது குக் பண்ணலாமே தவிர இயற்கையில இருந்தா நமக்கு எல்லாமே கிடைக்கிறது. அது வெஜிடபிளா இருக்கட்டும், வாட்டவர். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து இயற்கை சார்ந்துதான் இருக்கும். This is due to his association with that material nature. Thus he meets with good and evil among various species. அதனால சுகம் துக்கம் நல்லது கெட்டது இதெல்லாமே அவன் வந்து அனுபவிக்கிறான். இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர்வாழ்வு இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். ஸோ நம்மளோட நன்மை தீமை எல்லாம் என்னது? ஒரு உடலை எடுத்துட்டு இருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதனால இல்லாட்டா உயிர்வாழி ஆஸ் அ சோல் நமக்குலாம் ஒன்றும் சுகம் துக்கம் ஒண்ணுமே கிடையாது. நோ அட்டாச்மெண்ட், நோ அப்படி இதா இருக்கும், இது டிட்டாச்சா இருக்கும். ஆனா அந்த உடல் எடுத்துட்டு இருக்கிறதுனால இந்த சுகம் துக்கம் இதெல்லாமே நமக்கு ஏற்படுறது அந்த முக்குணங்கள் காரணமாக. மாதாஜி திரும்பி அட்மிட் பண்ணிட்டே இருக்கா. இப்போ மாதாஜி தான் படிக்கணும். ஸ்ரீலட்சுமி ஒரு நிமிஷம், அடுத்தது என்ன ஸ்லோகமா என்ன பாக்குறேன். ஹரே கிருஷ்ணா. அப்புறம் தான் ஸ்லோகம். ஒரு நிமிஷம். அப்போ 13.22 என்ன சொல்லியிருக்கு? டிசைர் டு என்ஜாய். நமக்கு எல்லா உயிர் வழிகளுக்கு ஏதோ ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அதனாலதான் நம்ம வந்து திரும்பி நம்ம வந்து அந்த இயற்கை சார்ந்து வாழறோம். அண்ட் ஒரு உடலையும் எடுக்கிறது என்னன்னாக்கா ஒரு ஏதோ ஒரு டிசைர் இருக்கு. அந்த டிசைர் காரணம் தான் திரும்பி பிறவி எடுக்கிறோம். ஸோ லிவிங் 13. பீஜ வாக்கிய
பீஜ வாக்கியம்னா மூல இது ஸ்லோகத்துல மூல பொருள். ஃபார் லாஸ்ட் 6 chapters ஆஃப் கீதா, கீதையின் கடைசி 6 அத்தியாயங்களுக்கான பீஜ வாக்கியம். என்ஜாய். நம்ம ஏதோ ஒரு அனுபவிக்கிறதுக்கு விருப்பப்படுறோம். அப்ப அந்த விருப்பம் எதால பூர்த்தி ஆகுது? பிகாஸ் ஆஃப் இயற்கையால தான் அதை வந்து பூர்த்தி பண்ண முடியும். So forges the desire to enjoy forges the bond between Purusha and Prakriti. நம்ம தான் புருஷா, நம்ம மாத்திரம் இல்ல, இது பரமாத்மா வரும் அடுத்தது. ஸோ நம்ம இது புருஷாங்கிறது பகவானையும் குறிக்கும், தட் இஸ் பரமாத்மாவையும் குறிக்கும், நம்மளையும் குறிக்கும். பிரகிருதி நம்ம வந்து இயற்கை சார்ந்திருக்கோம். லிவிங் என்டிட்டி ஃபாலோஸ் த வே ஆஃப் லைஃப் அக்கார்டிங் டு த 3 modes. உயிரினங்கள் 3 முறைகளின் படி வாழ்க்கை முறையை பின்பற்றுகிறது. அப்புறம் என்ன இந்த மாதிரி அப்புறம் என்னது அசோசியேஷன் வித் மெட்டீரியல் நேச்சர் லீட்ஸ் டு டிஃபரண்ட் குட் அண்ட் ஈவில் அமங் வேரியஸ் ஸ்பீஷீஸ். நம்ம அதை சார்ந்திருக்கோம். அப்புறம் அதனால டிசைர் வளர்ந்து திரும்பி வந்து என்ன ஆகும்? அதனால சுக துக்கங்களை அனுபவிக்கிறோம். பௌதிக இயற்கையுடனான தொடர்பு பல்வேறு இனங்களுக்கு இடையில் வெவ்வேறு நன்மை தீமைகளுக்கு வழிவகுக்கிறது. நம்மளுடைய இன்ப துன்பம் எல்லாமே பிகாஸ் ஆஃப் நம்ம வந்து இதுல இயற்கை வந்து சார்ந்திருக்கிறதுனால. ஸ்ரீலட்சுமி மாதா படிங்க. இப்ப படிங்க. வந்துட்டா ஸ்கிரீன் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. படிங்க. வீட்டுல வச்சுக்கிறேங்க. 13.23 படிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி 22 மந்த 22 ஸ்லோகம் வரல, 23க்கு போயிடுது. மாதாஜி நான் 22 நான் தான் மாதாஜி படிச்சேன். உபத்ராஷ்டாம் ஸ்மந்தாஷ பிரதாபோக்தா மகேஸ்வர பரமாத்மேதி ஷாப் யுகதோ தேஹே அஸ்மின் புருஷ பர. ஹரே Krishna. Purushaha paraha. Yes. Yet in this body there is another. நாம மாத்திரம் உயிர் வாழி என்னது என்னது ஆத்மா. உயிர் வாழினா ஆத்மா ஜீவாத்மா மாத்திரம் கிடையாது. Yet in this body there is another transcendental enjoyer. இன்னொருத்தர் இருக்கார் என்ஜாய் பண்றவர். யாரு? Who is the Lord? பகவான் தான். The supreme proprietor who exists as the overseer. அப்படின்னா எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. என்னெல்லாம் பண்றோம், என்னெல்லாம் ஏமாத்துறோம், என்னெல்லாம் பொய் சொல்றோம், பகவான் கற்பனை பண்ணாம எல்லாம் சாப்பிடுறோமா, நம்ம எவ்வளவு டைம் ஜபா பண்றோம், எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. ஏன் பண்றது இல்ல கேட்க மாட்டார். ஏன் பண்றது இல்ல பண்ணுன்னு குட்ட மாட்டார். ஆனா இஸ் தேர் ஓவர்சியர். இஸ் ஜஸ்ட் வாட்சிங். இஸ் வாட்சிங். அதனாலதான் அவர் வந்து என்னது இருக்கு சாட்சி. அவர் சாட்சியா இருக்கார். அண்ட் பர்மிட்டர். இது புது கான்செப்ட். இப்ப நம்ம இங்க படிக்கலாம். இனிமேல இருந்து இதை படிப்போம். பர்மிட்டர். ஹி இஸ் அலோவிங். நம்ம வந்து ஒரு செயலும் புரியறதுக்கு அவர் என்னது அவர் ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்தாதான் நம்மளால பண்ணவே முடியும். அது நமக்கு இவ்வளவு நாள தெரியாது. ஆத்மாக்கு தெரியாது. ஆத்மா நினைச்சுங்க நான் தான் பண்றேன். அது பண்றதே கிடையாது. அது பாட்டுக்கு இருக்கு. அது ஆசைப்படுறது. அப்புறம் என்னது இயற்கை குணங்களால நம்மளோட இது சென்சஸ்னாலையும் அண்ட் பகவானுடைய பர்மிஷன்னாலையும் தான் அது வந்து ஒரு செயலை புரிய முடியும். ஆனா ஆத்மா வந்து ஃபால்ஸ் ஈகோல நான் தான் பண்றேன் அப்படின்னு நினைச்சிருக்கேன். இதெல்லாம் வரும் நமக்கு அடுத்த இதுல வரும். இதெல்லாம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அப்படி ஒரு டாபிக் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும் அந்த மாதிரி. ஸோ என்னது பரமாத்மா த சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர் ஹூ எக்ஸிஸ்ட் ஆஸ் அ ஓவர்சியர். எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு சாட்சியா இருக்கார். அண்ட் பர்மிட்டர் ஆல்சோ. ஹி இஸ் பர்மிட்டிங் அஸ் டு டூ எனி ஆக்ஷன் வி டூ. அது அவருடைய பர்மிஷன்லாம் நம்மளால முடியாது, பண்ண முடியாது. அண்ட் ஹூ இஸ் நோன் ஆஸ் சூப்பர் சோல். அவர் தான் பரமாத்மா. அவருக்கு என்ன பேரு? பரமாத்மா. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவரை இறைவன் பரம உரிமையாளர் மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. ஆனா இது வரும் 18 chapter திரும்பி படிப்போம். ரொம்ப ட்ரை தான் அது. ஆனா இதெல்லாம் கொஞ்சம் ஒரு கான்செப்ட் நம்ம புரிஞ்சுட்டே வரும். இதெல்லாம் 2nd chapterல சொன்னா புரியாது. 2nd chapterல என்ன படிச்சோம்? ஆத்மானு தான் படிச்சோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணிட்டே போறோம் நாலேஜ். 13th chapterல இருந்து நாலேஜ் தான். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே. ஓகே, ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிச்சுட்டா. சிந்துஜா மாதாஜி இப்போ வந்திருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. சிந்துஜா மாதாஜி படிச்சுட்டா. हरे कृष्ण. य एवं वेति पुरुषं प्रकृतिं सहोनै सह सर्वदा वर्धमानो अभि न स पूज्यो अभिजायते. हरे कृष्ण. हरे कृष्ण. One who understand this philosophy, யார் இந்த philosophy புரிஞ்சுக்கிறாங்களோ, இப்போ இவ்வளவு 3 கிளாஸ், இன்னைக்கு 3rd day.
ஃபர்ஸ்ட் டேலேருந்து நம்ம வந்து இந்த 13 சாப்டர் படிக்கணும். ஃபர்ஸ்ட் டேனா இந்த 3 நாள் முன்னாடி, இன்னைக்கு புதன்கிழமை இல்லையா? ஸோ திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை எல்லாம் படிச்சு இன்னைக்கு புதன்கிழமை இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா one who understand this philosophy concerning material nature, இயற்கை குணங்களை பற்றி, லிவிங் என்டிட்டி உயிர்வாழியை பற்றி, அண்ட் இன்ட்ராக்ஷன் ஆஃப் த மோட்ஸ் ஆஃப் நேச்சர், நம்ம எப்படி அதை சார்ந்து வாழறோம், அது எப்படி நம்மளை வந்து ஷேப் அப் பண்றது, அது அதன் காரணம் தான் சுகம் துக்கம்லாம் நமக்கு வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு உடல். இந்த உடல் இருக்கு, உடலால அனுபவிக்கிறோம், பட் இயற்கை குணங்களால தான் நமக்கு வந்து அந்த சுக துக்கம் எல்லாமே நமக்கு ஏற்படுறது. மோட்ஸ் ஆஃப் நேச்சர் இஸ் ஷுவர் டு அட்டைன் லிபரேஷன். இது யார் நல்லா புரிஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து லிபரேஷன் கண்டிப்பா கிடைக்கும். he will not take birth here again regardless of his present position. என்ன நிலைமையில அவன் இருந்தாலும் அவனுக்கு பெரிய ஞானியா இருக்க வேண்டாம், இது இதா இருக்க வேண்டாம், ஆனா இந்த நாலேஜ் இதை வந்து அவன் நல்லா புரிஞ்சுட்டாலே அவனுக்கு வந்து என்னது முக்தி நிச்சயம். ஜட இயற்கை உயிர்வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றி இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. இதெல்லாம் படிக்கணும்னா இப்ப என்னது நாலேஜ் வரணும், பக்தியும் வேணும், எல்லாம் சொல்றார், எல்லாம் இருக்கணும் அப்படின்னு 18th சாப்டர் தான் ஒரு போடுவார். சர்வ தர்மான் பரித்யாஜ்யன்னு சொல்லிடுவார். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. கொடுத்துருக்காங்க ரிசல்ட் ஆஃப் நோயிங் த பிலாசபி. இது நம்ம புரிஞ்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? லிபரேஷன் கிடைக்கும். One who understands philosophy concerning the material nature, the living entity, the nature, இயற்கை உயிர்வாழிகள் அவர்களுடைய என்ன சம்பந்தம் இதை தெரிஞ்சுக்கிறவங்க என்னாகும்? sure to attain liberation. நிச்சயம் அவங்களுக்கு விடுதலை கிடைக்கும். என்ன கொடுத்துருக்கு? நாலேஜ் ஆஃப் ஆன்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் இடையிலான உறவை உண்மையாக புரிந்து கொள்வதற்கான அறிவு. எஸ், இப்ப நம்ம என்ன படிக்கிறோம்? நமக்கும் இயற்கைக்கும் என்ன ஒரு சம்பந்தம் இருக்கு அதை படிக்கிறோம். பரமாத்மா, ஈவன் பரமாத்மா இஸ் ஆல்சோ என்ஜாயர். நம்ம ரெண்டு பேரும் ஆத்மாவும் பரமாத்மாவும் எப்படி இயற்கை வந்து அனுபவிக்கிறாங்க அது படிக்கிறோம். அப்புறம் உயிருள்ள பொருள் எப்படி இந்த ஜட உலகில் ஒரு ஆபத்தான நிலையில் வீழ்ந்தது என்பதை புரிந்து கொள்ள. வாட் இஸ் த பர்பஸ் ஆஃப் நாலேஜ்? இந்த நாலேஜ் படிச்சா என்ன கிடைக்கும், என்ன புரிந்து வரும்? டு அண்டர்ஸ்டாண்ட் ஹவு த லிவிங் என்டிட்டி ஹஸ் ஃபாலன் into this material world in a precarious condition. நம்ம வந்து திரும்பி ஒரு உடலை எடுக்கிறோம். அது ஏன் இந்த திரும்பி இந்த உடலை எடுக்கிறோம்னா ஏதோ ஒரு ஆசை, டிசையர். இப்போ நம்ம இந்த 13 சாப்டர் இருக்கோம், 15th வரும். இந்த சாப்டரோட கண்டினியூஷன் 15th வரும். அந்த ஆசை தான் இதுக்கு எல்லாமே காரணம். இந்த ஆசைப்படுறோம், நம்ம என்னத்துக்கு ஆசைப்படுறோம்னா அது தெரிய வரும். ஸோ அது வந்து இயற்கை வந்து அதை வந்து பூர்த்தி பண்றது. அதனால தான் நம்ம வந்து ஒரு உடலை எடுக்கிறோம். இது வந்து ஹவு டு அண்டர்ஸ்டாண்ட் அவர் பொசிஷன், நம்ம நிலையை எப்படி புரிந்து கொள்வது, இப்போ அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. யாருக்கா நெக்ஸ்ட்? சுதந்திரா தேவி மாதாஜி. மழையெல்லாம் நின்று விட்டா மாதாஜி? சுதந்திரா தேவி மாதாஜி. மாதாஜி எல்லா ஊர்லயும் மழை மாதாஜி. என்ன பண்றோம்? இயற்கை சீற்றம். ஹரே கிருஷ்ணா. அடி ஒரு ध्यानेनात्मनि पश्यन्ति केचित् आत्मानं आत्मना अन्ये सांख्येन योगेन कर्म योगेन चापरे. हरे कृष्ण माताजी. மாதாஜி உடம்பு முடியலையா உங்களுக்கு? கஷ்டமா படிக்கிறீங்களா? ஆமாங்க மாதாஜி, அந்த ப்ராப்ளம் அப்ப சொன்னது அது அப்படியே இன்னமும் அப்படியேதான் மாதாஜி இருக்கு. லிஸ்னிங் மோட்ல இருங்க மாதாஜி. உங்க வாய்ஸ்ல இருந்து எனக்கு தெரிஞ்சது லிஸ்னிங் மோட்ல இருங்க. பரவாயில்ல, டோன்ட் ஸ்ட்ரெயின் யுவர்செல்ஃப். சரி மாதாஜி. நல்ல விஷயங்கள் தானே கேட்கறேன் இல்லையா? அதுக்கு அப்படி இருந்துட்டு கிளாஸ் அட்டென்ட் பண்றேன். நான் அட்டென்ட் பண்ணுங்க, ஆனா ஸ்ட்ரெயின் பண்ணி படிக்காம. அது வந்து வாய்ஸ்லயே தெரிஞ்சது எனக்கு. அதனால உங்க பேரு கூப்பிடுறேன்னா முடிஞ்சா படிங்க, இல்ல மாதாஜி அப்புறம் அடுத்த டைம் படிக்கிறேன் அப்படி சொல்லி. அதான் முன்ன கிளாஸே அட்டென்ட் முடியாத அளவுக்கு ரொம்ப மோசமா இருந்தேன். இப்ப கொஞ்சம் அட்டென்ட் பண்ற அளவுக்கு இருக்கிறதுனாலதான் வந்தேன் மாதாஜி. இருந்தாலும் படிக்கணும்னு ஒரு ஆசை. இந்த இல்லடா நன்னா படிக்கிறார் மாதாஜி. ஏதோ அதான் சொல்றேன், பகவான் அப்படிதான் மாதாஜி இருக்கு. இல்ல, பக்தர்களை வந்து சோதித்து பார்ப்பார். உங்களுக்கு எவ்வளவுதான் என் பேர்ல நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பக்தர்களை செலக்ட் பண்ணிதான். அப்ப எங்களை எல்லாம் சோதிக்கல, எங்களுக்கு வேற விதமான சோதனை இருக்கும், தெரியாது இதுல. ஆனா ரொம்ப பிடிக்கிற பக்தர்களை நன்னா இழுத்து பிடிச்ச என்ன எவ்வளவு பக்தி பண்ற பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோதனை பண்ணுவார். அது இருக்கு. இதெல்லாம் நம்ம படிக்கலாம் மாதாஜி. என்னோட இதெல்லாம் அதுல போட்டிருக்கா. ஒரு ஆச்சாரியர்கள்லாம் எழுதுவாங்க. வந்து அது இது பஜன்லயே இருக்கு. நல்லா சோதித்து பார்க்கிறாருன்னா இதை வந்து நிர்வாணமாக்கி என்னை பிச்சை எடுக்கிற லெவல்ல கொண்டு வந்துட்டே. அது ஒரு இது பஜனே இருக்கு. அந்த லெவல்ல கொண்டு வந்துட்டேன்னு அந்த போயிட்டு எழுதுறாரு.
அந்த மாதிரி நீ வந்து ஐ திங்க் சோராஷ்டகம் அதுலதான் வருதுன்னு நினைக்கிறேன். அப்ப அந்த மாதிரி பக்தர்கள்னு ஆயிட்டோம்னா அவருக்கு பிடிச்ச பக்தர்களே அவர் வந்து வாட்டி வதக்கி எல்லாம் பண்ணி ஒரு உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார். ஆனா நம்ம மாத்திரம் என்னது அவரோட அவரை காலை விடாம பிடிச்சுன்னு இருக்கணும். அவர் பேர்ல பக்தியை மாத்திரம் இருக்கக்கூடாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ப்ரே பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கரெக்ட் டைம்ல கரெக்டா சொன்னீங்க மாதாஜி. ரொம்ப அப்படிதான் டிப்ரெஸ்ல இருந்தேன். என் மைண்டை திருப்பி கொஞ்சம் ஓகேவா பண்ண வச்சிருக்கீங்க. தேங்க்யூ மாதாஜி. You will become all right மாதாஜி. ஒரு உள்ளுணர்வு சொல்லும் இல்லையா, நீங்களாம் யங் தான், எல்லாம் நல்லா சரியாயிடும். ஓகே சரிங்க மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இதுல என்ன சொல்ற பகவான், some perceive the super soul within themselves. சில பேர் உணர்றாங்க உள்ளூர் பகவான் இருக்கார் அப்படின்னு உணர்றாங்க. த்ரூ எப்படி மெடிடேஷன். சில பேர் வந்து அரூபவாதிகள். அவ என்ன பண்ணுவாங்கன்னா அவளுக்கு உருவம் இல்லை. இப்ப நமக்கு உருவம் இருந்து நம்ம வந்து பண்ணும்போதுதான் அவருக்கு நைவேத்தியம் பண்றோம். அவருடைய பார்க்கணும், கண்ணால பார்க்கணும். காலையில இருந்து திரையை திறக்கும் போது அவரை பார்க்கணும். சரி, என்ன உருவம் இருக்கு, சரி ஒரு விக்கிரகம் இதுல இருக்க, அதுல உயிர் இருக்கு, நம்ம வந்து அதை பார்க்கணும், நமக்கு நல்ல ஒரு திருப்தி ஏற்படுறது. அப்ப பஜன் பாட தோணுறது, அவரை துதிச்சு எல்லாம் இதெல்லாம் ஸ்லோகம் சொல்ல தோன்றது, அவருக்கு நைவேத்தியம் பண்ண தோன்றது, இதெல்லாம் நமக்கு ஏன் தோன்றது, ஒரு உருவம் வைத்து. அப்ப நம்மளாம் அப்படி கண்ண முடிந்து மெடிடேட்லாம் பண்ணவே வேண்டாம். மெடிடேஷன் இஸ் வாட், உருவம் இல்லாதவங்க வந்து இந்த வெறும் ஒரு பிகாஸ் காட் இஸ் தேர் எவ்ரிவேர். அவங்களோட கான்செப்ட் என்னது, பகவான் எல்லா இடத்துலயும் இருக்கார். ஒரு உருவம் வைத்து நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட். அந்த பாதை டிஃபிகல்ட்னு பகவானே சொல்றாரு. அது பெரிய ஞானி அந்த மாதிரி அவங்களால முடியும். அப்ப இதுல என்ன கொடுக்குற, சம் பர்சீவ் தி சூப்பர் ஸ்டார். பகவானை வந்து உணர்றது உள்ளூர இருக்கார். அவங்க உணர்றதுக்கு சில பேர் என்ன பண்றாங்க, மெடிடேட் பண்றாங்க. ஏன்னா அரூபமா இருக்கிற அந்த பரமாத்மாவையும் வந்து அவங்க மெடிடேட் பண்ணி ரியலைஸ் பண்றாங்க within themselves through meditation, others through cultivation of knowledge. என்னது நிறைய ஸ்கிரிப்சர்ஸ், நிறைய வேதங்கள் அது இது நிறைய இருக்கே, அந்த மாதிரி இதெல்லாம் படிச்சு பகவானை வந்து உணர ட்ரை பண்றாங்க. others through the cultivation of knowledge and still others, இன்னும் சில பேர் இருக்காங்க எப்படி, through working without fruitive desires. வேலை செய்யறோம் யாருக்கு, பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு. ஆனா அதனால எனக்கு என்ன பயன், அது மாத்திரம் எதிர்பார்க்காம பகவானுக்கு தொண்டு புரியணும். ரைட் ஃப்ரம் ஸ்டார்டிங் ஃப்ரம் மங்களாரத்தி, அதுலதான் டெஸ்டிங்கே அதுலதான் இருக்கு. நம்ம பக்தனா இருக்கோம்னாக்கா காலையில கண் முழிச்சு நமக்கு அவ்வளவு அப்படியேதான் தூக்கம். இன்னைக்கு நீங்க பாத்தீங்களா தெரியாது, அந்த ஜெகநாத் அந்த சின்ன குட்டி பையன் ஆடுறான், இன்னமா ஆடுறான். அவன் இப்படி இல்லாம அவனுக்கு தெரிஞ்சா போல ஸ்டெப். யாரெல்லாம் பாத்தீங்க? நான் பார்த்தேன் மாதாஜி. அதான் எப்படி இருந்தீங்க அந்த குழந்தை பக்கத்துல, நமக்கு அப்படி தோன்றது. குழந்தை அதுவும் காலையில சீக்கிரம் இருந்தது, குளிச்சுடுறாங்க. ஏன்னா கோயிலுக்கு வந்திருக்கான், குளிச்சு அந்த இது நாம இட்டுண்டு பஞ்சகச்சம் இட்டுண்டு ஆடுறது அந்த குழந்தை. சோ என்ன சொல்றேன், அது பகவானை வந்து அந்த மாதிரி உணர்ந்து வந்து பண்றது. ஸோ ஸ்டில் அதர்ஸ் ஒர்க்கிங் த்ரூ வித்வுட் எக்ஸ்பெக்டேஷன். நமக்கு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம பகவானை வந்து காலையில மங்களாரத்தி பார்க்க தான் வேணும். அதுல இருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் ஜபம் பண்ணலாம். அதே காத்தால ஏன் ஜபம் பண்ணலன்னா அதுதான் பீஸ். படிக்கிற குழந்தைகளுக்கு அதானே சொல்லுவோம், காத்தால எழுந்து படி. ஏன் சொல்றோம், பிகாஸ் அந்த டைம்ல பீஸ்ஃபுல்லா இருக்கும், நிசப்தமா இருக்கும். அப்ப நம்ம படிக்கிறது அப்படியே நம்ம காதுல போகும். அப்ப இந்த ஜபமும் இருக்கு வெரி எஃபெக்டிவ். ஸ்டார்டிங்கே பண்ணாம நான் பார்த்து வேற என்னவோ பண்ணிட்டு இருந்தேன்னா அதெல்லாம் இதுல வரவே இல்லையே. நம்ம பகவத்கீதாலேயே அந்த மாதிரி சொல்லலையே. ஸோ சம் பர்சீவ் சூப்பர் சோல் வித் இன் தெம்செல்ஸ் த்ரூ மெடிடேஷன், அதர்ஸ் த்ரூ கல்டிவேஷன் ஆஃப் நாலேஜ். ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிப்பாங்க. அண்ட் ஸ்டில் அதர்ஸ், ஸ்கிரிப்சர்லாம் படிக்க வராது எனக்கு, மெடிடேட்லாம் சும்மா கண்ண முடினா எப்படி ஏதோ உருவம் இல்லாத எனக்கு மெடிடேட்லாம் பண்ண வராதுன்னா அப்போ தொண்டு புரியணும். பகவானுடைய விக்கிரகம், பகவானுடைய உருவத்தை வைத்து நம்ம வந்து அவருக்கு தொண்டு புரியணும். So still others through working without fruitive desire. ஆனா எதிர்பார்ப்பு இல்லாம பண்ணும். தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஒரு இதுக்கு அப்புறம் வேத அனாலிசிஸ் தான் 13.25 என்ன கொடுத்துட்டு, அண்டர்ஸ்டாண்டிங் த்ரூ வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் யோகா. யோகானால் என்னது, பகவானை நினைத்து இணையிறது, மனதால் பகவானை நினைத்து இணையிறது. அது ஜபமா இருக்கட்டும், ஒன்லி மெடிடேஷனா இருக்கட்டும், இந்த ஸ்கிரிப்சர்ஸ் அந்த ஏட்டிக் கல்வியெல்லாம் கிடையாது. ஒரு இதுவும் படிச்சு அவங்க பகவானை உணர்றாங்க, வேதம் எல்லாம் படிச்சு. ஸோ பல்வேறு வகையான யோகங்கள் மூலம் புரிந்து கொள்ளுதல். லார்ட் எக்ஸ்பிளைன்ஸ் 2 classes ஆஃப் கண்டிஷன் சோல்ஸ். நிபந்தனைக்குட்பட்ட ஆத்மாக்களின் 2 வகைகளை இறைவன் விளக்குகிறார். ஒன்னு என்னது, ஃபெய்த்ஃபுல் இன் ஸ்பிரிச்சுவல் லைஃப், ஆன்மீக வாழ்வில் உண்மையுள்ளவர். உண்மைனா
ரொம்ப சீரியஸா சின்சியரா பண்றாங்க. நீ சண்டே நான் தூங்குறேன், வெளியில போயிட்டேன், அதனால ஜபம் இல்லை, அன்னைக்கு பகவானுக்கு நைவேத்தியமே கிடையாது, அந்த மாதிரி இல்லாம எங்க இருந்தாலும், எந்த ஊர்ல இருந்தாலும், எந்த காட்டுல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் பகவானை நினைக்கதான் வேணும். அந்த மாதிரி உண்மையா வந்து இது ஆன்மீக வாழ்வில் எப்படி இருக்காங்க. அப்படி இப்படி தியானம், சம் பர்சீவ் த்ரூ தியானம், சூப்பர் சோல் த்ரூ மெடிடேஷன், சாங்கிய யோகா, others through cultivation of knowledge. Again, Sankhya yoga is not totally bad. சாங்கியம்னா என்னன்னாக்கா philosophically understand பண்ணுவாங்க. ஆனா only philosophy படிக்கிறேன், அதுல பக்தி இல்லைன்னா அது வேண்டாம், அது வரட்டு இதுதான் படிப்பு தான், அது உள்ள பிரயோஜனம் கிடையாது. சாங்கிய யோகா இஸ் குட் ப்ரொவைடட் அதுல வந்து பக்தியோட நம்ம வந்து பகவானை புரிஞ்சு அதை படிக்கிறது தான் பெஸ்ட். ஸோ அந்த மாதிரி சில பேர் தியானம் பண்றாங்க, சில பேர் ஸ்கிரிப்சரல் ஸ்டடீஸ் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து வேற ஒருத்தருக்கு இப்படி கர்ம யோகா செயல் புரியுறாங்க. நம்மள மாதிரி உள்ளவங்க என்ன பண்றாங்க, டிவோஷனல் சர்வீஸ், we are keeping on doing devotional service, அது பண்றாங்க. Still others through working without fruitive desire. ஓகே, இங்க நமக்கு நிபந்தனைக்கு உட்பட்ட இது வந்து ஒரு கட்சி பீப்புள் ஆல் பிலீவிங் காட் அண்ட் இது பண்றாங்க. இன்னொருத்தர் எப்படி ஏத்திஸ்ட், அவங்களுக்கு வந்து கடவுள் மேல நம்பிக்கை இல்லை. அக்னோஸ்டிக்ஸ் அண்ட் ஸ்கெப்டிக்ஸ் ஆர் பியாண்ட் த சென்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் பகவான் இருக்காரு, ஆனா இதெல்லாம் ஒன்றும் இன்வால்வ் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்க வந்து வேற ஏத்திஸ்ட். பேசிக்கலி என்ன, பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லை, ஸ்கிரிப்சர் பேர்லயும் நம்பிக்கை இல்லை. It also includes those who establish the doctrine of monism. Monism, that is another, நம்ம எப்படி அரூபவாதி சொல்றோம் அந்த மாதிரி அதுக்கு மோனிசம் கொடுத்துருப்பாங்க. தனித்துவ கோட்பாட்டை நிறுவுபவர்களும் இதில் அடங்குவர். நாத்திகர்கள், அஜ்ஞானவாதிகள் மற்றும் சந்தேகம் கொண்டவர்கள் ஆன்மீக புரிதலுக்கு அப்பாற்பட்டவர்கள். ஓகே, அவளை பத்தி புரிஞ்சுக்கணும்னா அது வேற செப்பரேட் கிளாஸ் தான் இருக்கும். ஏன்னா நமக்கு தெரியாது இல்லையா, நம்ம பக்தி மார்க்கத்துல இருக்கும்போது பக்தி இல்லாதவங்க என்ன பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கிறது நமக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்களுக்கு நம்ம பாதை கஷ்டமா இருக்கும், நமக்கு அவா பாதை கஷ்டமா இருக்கும். நமக்கு எதுக்கு எடுத்தாலும் பகவானோட கிருபை நம்ம சொல்லுவோம். அவங்க எல்லாம் நேச்சுரலா வந்திருக்கேன்னா பகவான் சொல்றேன், நான் எஃபர்ட் போட்டேன் வந்திருக்கேன்னு. ஆனா வந்து லைஃப் வில் டீச். எல்லாருக்குமே வந்து லைஃப் தான் பெஸ்ட் லெசன். அந்த லைஃப்ல வந்து ஒரு லெசன் இதர் அவங்களுக்கு வரும், இல்லை அவங்களுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் வரும், இல்லை ஃப்ரெண்டு யாரையோ பார்த்து அப்புறம் புரிஞ்சுப்பான். ஆமா இல்ல, கரெக்ட் இல்லையா, இவ்வளவு எஃபர்ட் போட்டுட்டும் அவனுக்கு கிடைக்கலையே, இல்லை ஒண்ணுமே எஃபர்ட் போடல, இன்னுக்கு ஈஸியா கிடைச்சிருக்கு, அந்த மாதிரிலாம் வரும்போது ஏதோ ஒரு சக்தி இருக்கு இல்லையா, அப்போ பகவான் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் கொடுக்குறாரு அப்படின்னு அவளுக்கு நம்பிக்கை வரும். ஓகே, அடுத்தது என்னது, டிவோட்டீஸ் ஆஃப் த லார்ட் ஆர் பெஸ்ட் சிச்சுவேட்டட் இன் ஸ்பிரிச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். அப்ப யாரெல்லாம் வந்து கடவுள் பக்தியோட இருக்காங்களோ அவங்க வந்து கரெக்டான பொசிஷன்ல இருக்காங்க. பிகாஸ் they know that beyond the material nature or spiritual world and supreme personality of Godhead who expands as Paramatma. இது இயற்கை நேச்சர், இப்ப நம்ம பாக்குற இயற்கை, இதுக்கும் அப்பால் ஒரு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு இருக்கு. அங்க என்னது, பரமாத்மா இருக்கார், பரமாத்மா நமக்குள்ளே இருக்கார், அங்க கடவுள் இருக்கார், எல்லாத்தையும் வந்து கவனிச்சுக்கிறதுக்கு கவர்ன் பண்றதுக்கு அவர் தான் இருக்கார். இதெல்லாம் உங்களுக்கு வந்து புரிஞ்சு வருது யாருக்கு, டிவோட்டிஸ். அப்ப நம்ம வந்து இதுதான் கர்ம யோகாவும் பண்ணிட்டு இருக்கோம் வித்வுட் எக்ஸ்பெக்டேஷன். ஸோ டிவோட்டிஸ் ஆர் த பெஸ்ட். அடுத்தது யாரு சுதாந்திரன் மத்தை படிச்சுட்டாங்க. இப்போ திரும்பி புவனேஸ்வரி மத்தை. காத்தால பஜன் கிளாஸ் 5:30 மணி 5 மணி கரெக்டா இருந்தது. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. அன்யே திவேபம் அஜானந்தஹ ஸ்ருத்வான் யப்ய உபாஷதே தே அபிஷாதி தரந்த் ஏவ அம்ருத்தம் ஸ்ருதி பிராயணஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பராயணாக எனக்கு சாரி ஹரே கிருஷ்ணா. எனக்கு பாதி கேட்டது, அது விட்டு கேட்டது. ஓகே, எகெயின் தேர் ஆர், இனிமே இப்ப இந்த பக்தர்கள் எப்படி அதுலயும் வந்து அகெயின் தேர் ஆர் தோஸ், இதை தவிர இப்ப என்னெல்லாம் பார்த்தோம், நம்ம வந்து மெடிடேட் பண்றவங்களை பார்த்தோம், அப்புறம் வந்து இது ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் பண்றவங்களை பார்த்தோம், ஞானத்தை வளர்க்கிறவங்க, அப்புறம் வந்து தொண்டு புரியறவங்க, இது 3 பேர் பார்த்தோம். இதையும் அல்லாதக்கு again there are those who although not conversant in spiritual knowledge, ரொம்ப ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் தான் கிடையாது, ஒன்றும் பகவத்கீதா படிக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது, இதெல்லாம் இருக்கா ஸ்கிரிப்ட் இருக்கானே தெரியாது, அந்த மாதிரி இருக்கிறவங்களை என்ன பண்றாங்க, begin to worship the supreme person upon hearing from him
ஃப்ரம் அதர்ஸ். பகவானை பத்தி புரிஞ்சுக்கிறாங்க. யாரோ ஒரு ஆச்சாரியர் வந்து சொல்றாங்க இப்படி இப்படி இருக்கவும், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆச்சாரியர்கிட்ட இருந்து கேட்டு படிக்கிறாங்க. அவங்களுக்கு முதல்ல ஒன்றும் தெரியாது, அஜ்ஞானத்துல இருந்தாங்க. அப்புறம் ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் எழுத்து படிப்பு தெரியாத இருக்கும், பட் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனா ஒருத்தர் வந்து பகவான் இருக்காருன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்றாருன்னா அந்த ஸ்பிரிச்சுவல் குருவை வந்து அணுகி அவங்க வந்து படிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கேட்டகரியும் இருக்காங்க. தேர் ஆர் தோஸ் who, although not conversant in the spiritual knowledge, begin to worship. அப்பவும் வந்து பகவானை கொண்டு புரிய ஆரம்பிக்கிறாங்க. யார் மூலமா? ஆச்சாரியர் மூலமா. Upon hearing about him from others, because of their tendency to hear from authorities, they also transcend the path of birth and death. அந்த மாதிரி உள்ளவங்களை என்னது ஒரு நம்பிக்கையோட, பகவானை நம்பிக்கையோட அவங்க படிக்கிறதும் என்னது கேட்டு படிக்கிறாங்க. அதுவும் அந்த நம்பிக்கையோட பண்றதுனால அவங்களும் வந்து இந்த பிறப்பு இறப்பு அந்த சுழற்சியில இருந்து வெளிவருவாங்க. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் ஓகே வித் இட். ஏன் எதற்கெல்லாம் ஒரு கொஸ்டின் கிடையாது, எனக்கு தெரியாது, நீங்க அதுக்கு பாதை அமைச்சு நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா, எஸ் அப்படின்னு காது கொடுத்து நம்பிக்கையோட கேட்கறாங்க இல்லையா. அதுக்கு அந்த மாதிரி ஒரு இயல்பு அவங்க கிட்ட இருக்கு. அந்த மாதிரி அவர்கள் அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். வந்து கடைசி செக்ஷன் வந்துட்டோம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ஸ்லோவா தான் போடுறது. ஹரே கிருஷ்ணா. இந்த 13 சாப்டர் மறக்கவே முடியாது உங்களுக்கு. இதே போலதான் எனக்கு வந்து ஒரு 3-4 மாசம் முன்னாடி வீடு ஸ்ட்ரெயின் பண்ணோன்னு இன்டர்நெட் சரியா ஒர்க் பண்ணல. எல்லாம் புதுசா இருக்கும், எல்லாம் அப்படிதான் இருக்கும் இல்லையா. 5 கிளாஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சு. குழந்தைகளோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவேன், எல்லாம் ஸ்ட்ரக் ஆகும், வெளியில வந்துடுவேன், திரும்பி உள்ள போவேன், ஜூம்ல வெளியில இப்ப பாருங்க நான் ஒண்ணுமே பண்ணல, என் கையெல்லாம் இங்கதான் இருக்கு. அதே ஜம்ப் அடிக்கிறது, எப்போ கிளிக் பண்ணிருப்பேன் அது ஜம்ப் அடிக்கிறது. ஸோ அந்த 5 கிளாஸ் அவளுக்கு வந்து எல்லாருக்கும் 18 days முடிஞ்சாச்சு. அப்பதான் எங்களுக்கு 12-13 தான் நடந்திருக்கு. 14 ஒன்றும் சொல்லிட்டு அப்புறம் முடிச்சேன். ஓகே, இப்போ இது வந்து கிளாஸ் இது கொண்டு போய் 27-35 என்ன படிக்க போறோம்? ஞான சக்ஷுஷா. இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? அர்ஜுனனுக்கு வந்து திவ்ய சக்ஷுஷா, அவரை பார்க்கறதுக்கு, அவருடைய உலகளாவிய வடிவத்தை பார்க்கறதுக்கு திவ்யனா என்னது? கண்களை எந்த மாதிரி ரொம்ப இதா என்னது ஆன்மீக கண்களை கொடுத்தார். ஆன்மீகம் என்ன சொல்றாங்க, ரொம்ப அது பவர்ஃபுல் கண்கள், பகவானை பார்க்கறதுக்குள்ள கண்களை கொடுத்தார் பகவான் அர்ஜுனனுக்கு. இப்ப என்னது? ஞானம், ஞான சக்ஷுஷா, விஷன் ஆஃப் நாலேஜ், அறிவின் பார்வை. இதை நம்ம பார்க்க போறோம். One who can see super soul, living entities and material nature in their proper perspective sees through the eyes of knowledge. சரியா எது இருக்கோ அது அப்படியே பார்க்கறான், கரெக்டா வந்து உணர்றான். உயிர் வாயினா என்ன, பரமாத்மா என்ன, நமக்கு பரமாத்மாக்கும் நமக்கும் என்ன மாதிரி ஒரு வித்தியாசம், நம்ம எப்படி பரமாத்மா எப்படி நம்மளோட ஒவ்வொரு செயல்லாம் படிச்சோம் இப்போ. ஸோ அதெல்லாம் யார் நல்லா புரிஞ்சுக்கிறாங்களோ அவன் தான் வந்து ப்ராப்பர் பெர்ஸ்பெக்டிவ்னா கரெக்டான விஷன் அவன் பார்க்கறான். அவன் வந்து சரியான நாலேஜ்ல வந்து இதெல்லாம் படிக்கிறான். பரமாத்மா ஜீவராசிகள் மற்றும் ஜட இயற்கை அவற்றின் சரியான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய ஒருவர் அறிவின் கண்களால் பார்க்கிறான். நல்ல நாலேஜோட அவன் வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிறான். கிருஷ்ணா கிருஷ்ணா. ஓகே, இப்ப யார் படிச்ச? புவனேஸ்வரி ஜெயஸ்ரீ மகள் படிச்ச. யாவத் சஞ்சாயதே கிஞ்சேத் தத்வம் சாவரஜங்கமம் க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ சம்யோகாத் தத்வேத்தி பரதர்ஷப. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓ சீஃப் ஆஃப் பரதாஸ், அதான் அர்ஜுனனை கூப்பிடுற. அர்ஜுனனுக்கு இது know that whatever you see in existence, both the moving and non-moving, is only a combination of the field of activities and the knower of the field. புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கலாம். என்ன சொல்ற, நீ என்னெல்லாம் பார்க்கிறாயோ, அந்த தமிழ் இருக்கு, பாரதர்களின் தலைவனை, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கிறாயோ அவை எல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். திரும்பி என்னது, திரும்பி பழைய பாயிண்ட்டுக்கே வராரு. இட்ஸ் ஒன்லி சம்மரி மாதிரி.
செயல்களை வந்து களம். இப்ப நம்ம உடல்ல தான் எல்லாம் இது இருக்கு, ஆக்டிவிட்டிஸ் நம்மளால பண்ண முடியாது. ஒரு கண்ணுன்னு இந்த உடல்ல 2 கண்ணு இருக்கு, மூக்கு இருக்கு, வாய் இருக்குன்னா அந்த ஆத்மா என்ன பண்றது, அந்த அந்த இதை யூஸ் பண்ணி இந்த என்னது இந்த களம், இந்த பாடியில என்னெல்லாம் உறுப்பு இருக்கோ அதெல்லாம் யூஸ் பண்ணி அதை வந்து படிக்கிறது. அதை வந்து அது புரிஞ்சுக்கணும். சரி, அவையெல்லாம் நீ என்னெல்லாம் பாக்குறையோ அசைவன அசையாதவை எல்லாத்தையும் இந்த மாதிரிதான். ஒரு உடல்னு ஒண்ணு இருக்கு, அந்த உடலுக்குள்ள வந்து இதுதான் ஞானம். அந்த உடலுக்குள்ள அந்த ஆத்மா வந்து இட் இஸ் ஒரு நாய் உடலா இருந்ததுன்னா என்னது, 4 காலில் தான் நிற்கும், அதுக்கு கை கிடையாது. இப்படிதான் அந்த பேரலா இப்படிதான் நிற்கும், நம்ம இப்படி வெர்டிகலா நிற்கிறோம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு உடலை எடுத்துன்னா அது போல மாறுபடும். அது ஒரு காது டிஃப்ரெண்டா இருக்கும், கேட்கிற திறன் டிஃப்ரெண்டா இருக்கும், சாப்பிட்ற திறன் டிஃப்ரெண்டா இருக்கும். அந்த மாதிரி. ஸோ பரதர்களின் சிறந்தவரே தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கிறாய், எல்லா உயிர்வாழிகள் என்னெல்லாம் பார்க்கையோ, அசைவனையா இருக்கு, அசைவனமா இருக்கட்டும் உயிர்வாழி, இல்லை அசையாதவை அந்த மாதிரி உயிர்வாழியா இருக்கட்டும், அது எல்லாமே என்னது, அதுலயும் ஒரு களம்னு ஒண்ணு இருக்கு, செயல்களின் களமும். அந்த களத்தை அறிபவன் யாரு, அதுக்குள்ள ஒரு ஆத்மா, அதுக்குள்ள ஒரு பரமாத்மா, அது அந்த மாதிரி இந்த கலவையாகும். இது வந்து புரிஞ்சுக்கிறான். அந்த மாதிரி கிருஷ்ணா இது பகவானை போயிட்டு பிளேம் பண்ணிடுவேன். பகவான் நீ படுத்துறேன் எங்க போனீங்க இது இருந்தேன். இங்க வரும். எஸ் 13.27 spiritually realized person can distinguish between spirit and matter in all circumstances. Spiritually realized என்னது, பக்தர்கள் தான். எப்பவும் பக்தியில வந்து ஆழ்ந்து இருக்கிறவங்க என்னது, அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியும் எது ஸ்பிரிட், எது சோல், எது வந்து மெட்டீரியல், மேட்டர்னா என்னது, இட்ஸ் பீன் மேட். ஸோ அந்த மாதிரி எது உற்பத்தி ஆன பொருள் அதெல்லாம் அழிவு பெறும், எது வந்து உற்பத்தி இல்லாம இருக்கும், எது எப்பவுமே நித்தியமா இருக்கு. இந்த ஒரு டிஃபரன்ஸ் வந்து யார் புரிஞ்சுக்கணும், நல்ல ஆன்மீகத்தை முன்கிறவனுக்கு தான் அதெல்லாம் புரிஞ்சு வரும். ஸோ மூவிங், வாட் எவர் யூ சி இன் எக்ஸிஸ்டன்ஸ், நான் மூவிங் என்னெல்லாம் நம்ம பார்க்குறோம், மூவிங்கும் பார்க்குறோம், நான் மூவிங் பார்க்குறோம். ஆனா அந்த நான் மூவிங்லயும் ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கா, இதெல்லாம் ஒன்லி a combination of the field of activities and the knower of the field. ஒன்லி பக்தனால தான் இது வந்து பார்க்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, படிச்சதே தான் அவங்க போடுவாங்க. அது என்ன அந்த விஷயம், இந்த பிக்சர் பார்த்தா கொஞ்சம் மாதிரி புரியாப்பட. ஐ திங்க் கோவில், பிரிசன் ஆஃப் த மெட்டீரியல் வேர்ல்ட். பிரிசன் கோவில்ல மெட்டீரியல் வேர்ல்டு நம்ம இந்த சிறைசாலையில இருக்கிற போலதான் இருக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இது யாரு புரிஞ்சுக்கும், இவங்கெல்லாம் வந்து இது எல்லாமே சிறைசாலை தான். இந்த மாதிரி கிளப்ல போறதும், இன்டாக்சிகன், கேம்பிளிங் இதெல்லாம் பண்றவங்களும் என்னது சிறைசாலை. அவங்கெல்லாம் இவங்க சிறைசாலையில இருக்காங்க, இவங்க சிறைசாலையில இருக்காங்க. அது நம்மள மாதிரி உள்ளவங்க தான் சிறைசாலையில இருக்கும். அதுக்கு வெளியில என்ன இருக்கு, ஆன்மீகம் இருக்கு. ஆன்மீகத்துல அந்த குருமார்கள் நம்மள வந்து அந்த ஜெயில இருந்து வெளியில எடுக்க பாக்குறாங்க. மணி டாடி போன் பண்ணாங்கன்னு எதுவும் வேணாம். ஹரே கிருஷ்ணா, எல்லாரும் மியூட் பண்ணுங்கோ. நான் யாரோ எங்கிட்ட தான் பேசுறா அப்படின்னு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இது வந்து நம்மளாம் இந்த ஜெயிலுக்குள்ள இருக்கிறா போல. என்னது, பிரிசன் ஆஃப் மெட்டீரியல் வேர்ல்ட். நம்ம வந்து மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருப்போம், இந்த பிரிசன்ல இருப்போம். இதுல இருந்து விடுபடுறதுக்கு தான் இந்த ஆச்சாரியமார்கள் நமக்கெல்லாம் இதெல்லாம் புத்திமதி சொல்றாங்க. இது படிச்சு நம்ம வந்து வெளியில வரலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. லீலாவதி மாதா படிங்க. சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஸ்யத்ஸ்வ வினஸ்யந்தம் யஹ பஸ்யதி ச பஸ்யதி. ஹரே கிருஷ்ணா. என்னது, one who sees the super soul accompanying the individual soul in all bodies. யாரு வந்து இதை நல்லா புரிஞ்சுக்கிறானோ, சீஸ், ஆக்சுவலி சீஸ்னா என்னது, பார்க்கிறான் மாத்திரம், கண்ணால பார்க்கறது மாத்திரம், உணர்ந்து பார்க்கறான். somebody seeing, somebody is watching. இந்த மாதிரி see, watch இதெல்லாம் டிஃப்ரெண்ட் வேர்ட் இருக்கு இல்லையா. நம்ம தமிழ் என்ன இருக்கு, பார்க்கல், தமிழ்ல அந்த மாதிரி நம்ம வேர்டு பார்க்கணும். காண்பவன் இஸ் பியூர் தமிழ். ஸோ வாட் எவர் நம்ம வந்து புரிஞ்சுட்டு நம்ம வந்து செயல்படுறோம் இல்லையா, அதுதான் பார்க்கல். ஸோ அது வந்து ஒன் ஹூ சீஸ் த சூப்பர் சோல், எல்லா உயிர்வாழிகளிலும் இந்த ஆத்மாவும் இருக்கு, பரமாத்மா இருக்குன்னு யாரு வந்து பாக்குறானோ, அந்த மாதிரி கண்ணோட்டத்துல பாக்குறானோ, ஒன் ஹூ சீஸ் த சூப்பர் சோல் accompanying the individual soul in all bodies and who understands that neither the soul nor the super soul within the destructive body is ever destroyed actually sees. அப்படின்னா என்னது, எல்லா உடல்லையும் பரமாத்மா இருக்கான், ஆத்மா இருக்கான்னு யார் உணர்றானோ, அண்ட் வேற என்ன உணரணும், இந்த பரமாத்மாவும் ஆத்மாவுக்கும் அழிவில்லை,
இந்த உடல் அழிந்தாலும் அந்த அந்த பரமாத்மாவுக்கும் ஆத்மாவுக்கும் அழிவில்லை. இந்த மாதிரி யார் வந்து பார்க்கிறானோ அவன் தான் ஆக்சுவலி பார்க்கிறான் அப்படின்னு என்னத்தான் அவன் தான் கரெக்டா புரிஞ்சுட்டு இருக்கான். இந்த நாலேஜ் அவனுக்கு வந்து அவன் வந்து சரியாக பார்க்கிறான். ஆக்சுவலி சீஸ். எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மை காண்பவனும் அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்வதுமே உண்மையில் காண்பவன் அவன் தான் கரெக்டா புரிந்து பார்க்கிறான். திரும்பி வரும் 18 சாப்டர்ல. Who is one who sees the indestructible super soul always accompanying the indestructible individual soul in all bodies is the actual seer. சரியான பார்வையால அவன் பார்க்கிறான். என்ன பார்க்கிறான்? எல்லா உடல்லையும் ஆத்மாவும் இருக்கு. அது இன்டிஸ்ட்ரக்டபிள், அழிவற்ற ஒரு ஆத்மாவும் அழிவற்ற இதுவும் பரமாத்மாவும் இருக்கா அப்படின்னு யார் பார்ப்பானோ அவன் கரெக்ட் சரியான பார்வையில பார்க்கிறான். Who is a man in real knowledge? யார் ஆக்சுவலி சரியா பார்க்கிறான்? One who sees the three things in proper perspective. சரியான பார்வையில என்ன பார்க்கறான்? உடலையும் பார்க்கறான். The body, its proprietor, soul. Soul தான் அவர் வந்து என்னது proprietor, secondary proprietor. அப்புறம் super soul as a friend of the soul. சூப்பர் சோல் இருக்கு. தட் இஸ் என்னது? பரமாத்மாவும் இருக்காரு. அவர் தான் மெயின் கண்ட்ரோலர். அப்புறம் இரண்டாவது இது உரிமையாளர் யாரு? சோல். இதெல்லாம் நம்ம உடல்ல இருக்குன்னு சொல்றோம். உடல், ஆத்மா, பரமாத்மா இந்த மூன்றையும் வந்து சரியா புரிஞ்சுக்கிறவன் தான் அவன் கரெக்டா பார்க்கிறான். ப்ராப்பர் பெர்ஸ்பெக்டிவ்ல அவன் பார்க்கணும். ஹவு சச் விஷன் இஸ் பாசிபிள்? இதை எப்படி புரிந்து கொள்ளலாம்? பை குட் அசோசியேஷன் வித் ரியல் நோவர் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் சப்ஜெக்ட்ஸ். இதெல்லாம் வந்து யாருக்கு இதை பற்றி நல்லா தெரியுமோ, இந்த கிளாஸ் எல்லாம் மெயினா இந்த கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணும்போது தான் புரியும். நம்ம இதை மிஸ் பண்ணிட்டோம், 2 கிளாஸ் வரல, 4 கிளாஸ் வந்தோம், அப்புறம் ஒரு 10 கிளாஸ் வரலன்னு புரியாது. தென் பேசிக் அப்புறம் என்னது எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி சர்டிஃபிகேட் எல்லாருக்கும் வந்துடும். இட் இஸ் லைக் இப்போ நம்ம பௌதிக இதுலயே பார்க்கலாம் இல்லையா, கோர்ஸ் நிறைய இருக்கும். அங்க ஃபீஸ் கொடுக்கணும், இங்க ஃபீஸ் கிடையாது. அதுதான் டிஃபரன்ஸ். ஸோ யூ கேன் கெட் சர்டிஃபிகேட். வாட் அபவுட் நாலேஜ்? த நாலேஜ் யூல் கெயின் ஒன்லி வென் யூ கீப் அட்டெண்டிங். அப்பதான் கோர்வையா தெரியும். நேற்றுக்கு இது சொன்னாங்களே, அதுக்கப்புறம் அப்படி படிச்சாலே வராது, ஏன்னா விட்டு போயிடும், சரியா புரியாது. அவன் வந்தோம் வரல அந்த மாதிரி இருந்தாலும் கண்டிப்பா புரியாது. இதெல்லாம் அந்த மாதிரி ஒரு பிலாசபிக்கல் ஸ்டடிலாம், நாட் ஒன்லி பிலாசபி, எதுவுமே பக்தியும் அப்படிதான். டெய்லி பண்ணதான் பக்தி வரும். டெய்லி மங்களாரத்தி பார்க்கணும், டெய்லி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணணும், டெய்லி இவ்வளவு சாண்ட் பண்ணுவேன், அந்த மாதிரி ரெகுலரா ஸ்டடியா இதெல்லாம் நம்ம பார்த்தோமே. ஸ்தைரியம் இதெல்லாம் நேற்றுக்கு நம்ம பார்த்தோம். அந்த குவாலிட்டிஸ் இதெல்லாம் தான் நாலேஜ் அப்படிங்கிறாரு பகவான். அந்த மாதிரி ஸோ எப்படி இதை வளர்த்து கொள்ள முடியும்? ஹவு சச் விஷன் இஸ் பாசிபிள்? ஒன்லி பை குட் அசோசியேஷன். குட் அசோசியேஷன் என்னது? இந்த மாதிரி கிளாஸ், ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஏன்னா இதெல்லாம் அசோசியேஷன் என்னது? இங்க நோ பாலிடிக்ஸ், நோ பிலிம் பத்தி பேச்சோ, கிரிக்கெட்டை பத்தி பேச்சோ ஒன்றும் நம்ம பேசுறது கிடையாது. எல்லாம் பகவானுடைய ஸ்கிரிப்சர் பத்தி தான் பேசுறோம். ஸோ இதுல என்னது? அசோசியேஷன் வித் குட் பீப்புள், வித் ரியல் நோவர் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் சப்ஜெக்ட். ஸோ சப்ஜெக்ட் என்ன சப்ஜெக்ட்? கோர் சப்ஜெக்ட் இஸ் அபவுட் த லார்ட். இதை நம்ம படிக்கும் போது அது வந்து நம்ம உள்ள அது ரெஜிஸ்டர் ஆகும். ஸோ அது வந்து எல்லாரையும் இதெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சு வரும். நெக்ஸ்ட் யாரே லீலாவதி மாதாஜிக்கு அப்புறம் நீங்களே ஆக்சுவலி பை திஸ் டைம் நீங்களே வந்து எடுத்து படிக்கணும். எனக்கு வந்து இப்போ மாதாஜி நான் படிக்கிறேன். மாதாஜி யாரு? புவனேஸ்வரி. நீங்க எப்படி இன்னும் இருக்காளே எவ்வளவு பேர்? சிந்துஜா மாதாஜி இருக்காதியா? ஆர்டர் பார்த்துட்டு இருக்கு மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி, ஓகே மாதாஜி. இப்ப பாக்குறேனே யாரு? ஸ்ரீதேவி மாதாஜி வந்துட்டாங்க. ஒரு நிமிஷம். ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி, ஸ்ரீதேவி மாதாஜி, அப்புறம் ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி படிங்க. அடுத்தது படிக்கிற மாதாஜி. அடுத்தது படிக்கிறா? ஓகே, இப்பதான் வந்துட்டு போய் ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி படிக்கிற மாதாஜி. படிங்க. சமம் பஷ்யன் ஹி சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம் நஹின சயசாமனவானம் மானம் ததோ யாதி பிராம்கதிம். ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணி வச்சுங்க மாதாஜி, இல்லாட்டா மேவிங் போய் இருக்குமா இந்த ஆர்டர் தெரிய மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணா காதால கேட்கலாமே, உங்களுக்கு பேசதான் முடியாது. ஓகே, அப்புறம் என்ன சொல்ற? One who sees the super soul equally present everywhere. பரமாத்மா என்ன பாக்குறான்? யார் வந்து சரியா பாக்குறான்னு என்ன அர்த்தம்? அவன் வந்து பரமாத்மா எல்லா உயிர்களிடத்திலும் பாக்குறான். ஒரு அனிமலை பார்த்தாலும் அதுலயும் பரமாத்மா இருக்கு. ஒரு பேர்ட்லயும், ஒரு பறவை, என்னது மரம், இதெல்லாம் அசைபவை அசையாதவை எல்லாத்துலயும் வந்து பகவானை பார்க்கிறான். சூப்பர் சோல் பரமாத்மாவை பார்க்கிறான். அந்த மாதிரி ஈக்குவலா பாக்குறான். பிரசன்ட் எவ்ரிவேர் இன் எவ்ரி லிவிங் பீயிங்.
does not degrade himself by his mind. அவன் வந்து தண்ணியை தாழ்த்திக்கவும் மாட்டான், யாரையும் வந்து துன்புறுத்தவும் மாட்டான். தனக்குள்ளேயும் பரமாத்மா, அதே பரமாத்மா நமக்குள்ளேயும் இருக்கு. ஸோ அவனே தன்னை வந்து துன்புறுத்தி, சில பேர்லாம் அந்த விரதம் இருக்கேன்னு சொல்லிட்டு தன்னை ரொம்ப துன்புறுத்திப்பா. விரதம் மாத்திரம் இல்லை, என்ன ரொம்பவே பிசிக்கலா ரொம்ப டார்ச்சர் பண்ணிப்பா. ஆனா அவங்க வந்து வேற விதமா நினைச்சுட்டு பகவான் உடல்ல என்ன இப்போ எனக்கு அந்த இது என்னது உடல்ல உள்ள என்ன சொல்லுவா, அந்த துன்பம்லாம் எனக்கு ஒண்ணும் இல்லை, பகவானுக்கு பக்தி பண்றீங்க. பகவான் நம்ம உடல்ல இருக்காரு, அவரை நம்ம வந்து துன்புறுத்தக்கூடாது. அதனாலதான் கடினமான ஒரு இதெல்லாம் நம்மளால முடிஞ்சா பண்ணலாம். அதனால பண்ணினேன், ஒரு ஏகாதசி ரொம்ப பண்ணேன். அப்புறம் 4 நாளைக்கு நான் ஹாஸ்பிட்டல் இது என்ன ட்ரிப்ஸ் ஏற்றின்னு இருக்கேன், அந்த இது குளுக்கோஸ் அந்த லெவலுக்கு போகக்கூடாது. அப்படியெல்லாம் பகவான் எல்லாம் நம்ம விலைக்கு வாங்க முடியாது. விடாம டெய்லி பண்றாப்புல பண்ணி அந்த ஒரு நாளைக்கு கொஞ்சம் வந்து ஏகாதசி விரதம் அந்த மாதிரி இருந்து அப்புறம் அது படிப்படியா நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம். ஓகே. ஸோ பரமாத்மா எல்லா இடங்களிலும் அப்புறம் படிச்சேன், தசி அப்ரோச்சஸ் த டிரான்சென்டென்டல் டெஸ்டினேஷன். அப்படி அவன் ஆன்மீக அந்த உயர்வுக்கு போறான். பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வாழ்விலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. மனசால கூடி, நாட் ஒன்லி பிசிக்கல், இவன் மனசால கூடி தனியா அவன் வந்து டிகிரேட் பண்ண மாட்டான். ஏன்னா இஸ் ரெஸ்பெக்டிங் இஸ் பாடி. அது வந்து நம்ம சொல்றோம், நம்ம பாடியை வந்து ஒரு கோவில் மாதிரி தான். ஏன்னா பகவான் இருக்கார், வீட்டில் இருக்கார். ஸோ நம்ம பாடி நம்ம தூய்மையா வச்சுக்கணும். அந்த பாடிக்கு என்னது, நம்ம நிறைய சாப்பாடுலாம் வேண்டாம், ஏதோ உயிர் வாழக்கு என்ன சாப்பிடணுமோ அதெல்லாம் சாப்பிட்டு வந்து அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ தன்னை வந்து மனதாலையும் வந்து இழிவுபடுத்துவதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். அந்த டிரான்சென்டென்டல் பொசிஷனை அவன் அடைகிறான். ஸ்ரீதேவி மாதாஜி ரெடி ஆயிட்டேன்னு படிக்கலாம். இல்லட்டா இது படிக்கிறேன் மாதாஜி. ஒரு நிமிஷம். ஸ்ரீலட்சுமி மாதாஜி மியூட் பண்றீங்களா? நான் மியூட் பண்ணிட்டே இருக்கேன், நான் மியூட் பண்ணிட்டே இருக்கேன். மியூட்லயே இருந்தோம். இந்த ஆர்டர் எனக்கு எதுவும் தெரியும். ஓகே. Actual seer does not degrade himself by pursuing selfish desires of the mind. அவனே டிகிரேட்னா என்னது, அதுதான் அந்த ஃபோர்த் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் நம்ம சொல்லியிருக்காங்க ISKCONல. கேம்லிங், இது என்னது என்ன நான்வெஜ் சாப்பிட்றது, இந்த வேர்டிங்க்கு சரியா வரல. ஸோ வாட் இஸ் த கரண்ட் சிச்சுவேஷன் ஆஃப் லிவிங் என்டிட்டி? ஒன் ஹேஸ் சிச்சுவேட்டட் ஹிம்செல்ஃப் டிஃப்ரெண்ட்லி than in spiritual world. அவன் வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இல்லாம அவன் வந்து தாந்தோணித்தனமா அவன் இருக்கான். வாட் இஸ் த ரோல் ஆஃப் மைண்ட்? மைண்டால அவன் என்ன பண்ணலாம்? மைண்ட் இஸ் ஜென்ரலி அடிக்டட் டு சென்ஸ் கிராட்டிபிகேஷன். மனதால அவன் என்னது, இப்படி சும்மா இருந்தாலும் எனக்கையோ ஒரு கற்பனை உலகத்துல எல்லாம் அனுபவிக்க அவன் ஆசைதான் படுறான். என்னதான் இல்லைனாலும் அனுபவிக்க முடியாது. ஏன்னா மனைவி மக்கள் இருக்கா, ஆனா வந்து மனதளவுல அவன் என்னத்தையோ திங்க் பண்றான், ஒரு கார் வாங்கணும், ஒரு என்ஜாய் பண்ணணும் அந்த மாதிரி. ஸோ மனசு என்ன வேணா அது பண்ண தோணும். மைண்ட் இஸ் ஜென்ரலி அடிக்டட் டு சென்ஸ் கிராட்டிபிகேஷன். மனசு வந்து புலன்களை திருப்திப்படுத்துறதுல தான் அது எப்பவுமே பிஸியா இருக்கும். which binds the living entity in the material world. அதுதான் வந்து திரும்பி நம்மளை வந்து பிறப்பி எடுக்க வைக்கிறது. இந்த உலகத்துல நம்மளோட ஆசை காரணம் தான் நம்ம வந்து திரும்பி பிறவி எடுக்கிறோம். ஸோ when the mind turns to supreme super soul, அந்த மைண்டே நம்ம வந்து இதெல்லாம் விட்டுட்டு காரு, பங்களா, பணம், இந்த மாதிரி நியூடிட்டி, சீட்டு தான், கையில சீட்டெல்லாம் இருக்கு, கேம்பிளிங், இதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து ஆன்மீகத்துல போயிட்டான்னா பகவானை மாத்திரம் தான் நினைப்பான். ஸோ when the mind turns to super soul, பரமாத்மா நினைக்க ஆரம்பிச்சான், one becomes advanced. அதுல என்ன ஆகும், என்ன கண்ணுக்கு ஏதோ பார்க்கணும், காதுக்கு என்னவோ கேட்கதான் வேணும், அதெல்லாம் ஷட் டவுன் தான் பண்ணிட்டு வெறும் மெடிடேட் பண்றேன்னா முடியாது. இட்ஸ் வெரி டிஃபிகல்ட். அப்போ கண்ணுக்கு பார்க்கணுமா, சரி நல்ல விஷயத்தை பார்க்கலாம்னு சொல்லிட்டு பகவானோட அர்ச்ச விக்கிரகம். காதால கேட்கணுமா, சரி நல்ல வேற பிலிம் சாங்கை விட்டுட்டு நான் இதை கொடுக்குறேன், பஜன்கள். வாய் எனக்கு சாப்பிடணும், எல்லாத்தையும் சாப்பிடணும்னு ஆசை, ஆனா எனக்கு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணுங்கிறது சாப்பிடணும். அப்போ பகவான் கண்டிப்பா நம்ம நான்வெஜ் படைக்கக்கூடாது, அனியன் கார்லிக் படைக்கக்கூடாது. பகவானுக்கு டெய்லி பகவான் படைத்ததை தான் நம்ம சாப்பிடணும். அது இல்லாத பகவானுக்கு படைக்காததை நம்ம சாப்பிட்டோம்னா we are eating sin. அதுவும் நம்ம வந்து பகவத்கீதா படிச்சிருக்கோம். ரெகுலரா யார் அட்டென்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த ஸ்லோகன் நம்ம வந்து கிராஸ் பண்ணினது தெரிஞ்சிடும். ஸோ எவ்ரி டைம் we have to எது பண்ணினாலும் எத்கரோஷி தர்ஷனாசி, நாட் ஓன்லி சாப்பாடு, என்ன பண்ணினாலும் பகவானுக்கு ஒரு அர்ப்பணமா பண்ணிட்டு தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸோ என்னது ஒன் பிகம்ஸ், அந்த மாதிரி பண்ணும்போது என்னது, அது ஆன்மீகத்தை வந்து அவன் வந்துட்டான்னா அவன் வந்து கொஞ்சம் ஒரு படி மேல போய் அட்வான்ஸ் ஆயிட்டான். then one approaches the transcendental destination. அப்படியே பண்ணி அவன் வந்து ஆழ்நிலையில கொஞ்சம் உயர போயிடுவான். இவன் தான் ஆக்சுவல் சியர். இவன் தான் கரெக்டா எது நல்லது எது கெட்டது, ஆத்மானா என்னது, பாடினா என்னது, சூப்பர் சோல்னா என்னது, பரமாத்மானா என்னது, என்ன சம்பந்தம், இதெல்லாம் வந்து கரெக்டா இந்த லெவல்ல தான் புரிஞ்சுக்க முடியும். இந்த லெவல்ல ஒன்றும் புரிஞ்சுக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா. பிக்சர் போட்டுன்னா கொஞ்சம் நல்லா புரியாது. ஹரே கிருஷ்ணா.
இல்லையா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, படிக்கிற மாதாஜி. படிங்க, ஒரே ஒரு நிமிஷம், நான் ஸ்லைடு சேஞ்ச் பண்றேன். இப்ப படிங்க மாதாஜி. 13.30. 30 தானே மாதாஜி? 30. பிரகிருதைவ ச கர்மாணி கிரியமானானி சர்வஷः யத் பஷ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஷ்யதி. நன்னா படிச்சேன் மாதாஜி, நன்னா படிச்சேன். எஸ், one who can see that all activities are performed by the body. என்ன பார்க்கறாமோ யார் வந்து அதை நல்லா புரிஞ்சுக்கலாம். என்னது, இந்த உடல் தான் எல்லாத்தையும் பண்றது, இந்த உடல்ல இருக்கிற உறுப்புகள் தான் எல்லாம் பண்றது. கண்ணு வந்து இந்த உடல்ல அந்த உறுப்பு கண்ணு வந்தது பார்க்கறது, நான் ஒண்ணும் பண்ணல, கண்ணுதான் பார்க்கறது. அதுல உள்ள காதுன்னு ஒரு செவின்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் கேட்கறது. இந்த மாதிரி வந்து யார் புரிஞ்சுக்கிறானோ, one who can see that all activities are performed by the body which is created of material nature. இந்த பாடி என்னது, அந்த பஞ்சபூதங்களால ஆனது. நான் ஒண்ணும் இல்ல, நான் வந்து நான்கிறது என்னது, ஆத்மா. இப்ப நம்ம வந்து செகண்ட் சாப்டருக்கு அப்புறமே நான் சொல்றது எல்லாமே ஆத்மாதான். நம்ம ஆத்மாதான். நான் ஒண்ணும் பண்ணல, இந்த உடல்ல நான் இருக்கேன் இல்லையா, அந்த உடல்ல உள்ள கண்ணுதான் வந்து இப்ப பார்க்கறது, காதுதான் இது கேட்கறது. அந்த மாதிரி யாரு புரிஞ்சுக்கிறானோ, அப்புறம் என்னது, performed by the body which is created of material nature and sees that the self does nothing. நான் ஒண்ணும் பண்ணல அந்த மாதிரி நினைக்கிறானோ, அவன் தான் சரியா பாக்குறான், அவன் வந்து சரியான கண்ணோட்டத்தில் பார்க்கிறான். எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும், ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ, அவனை உண்மையில் காண்கின்றான். ஒன்னுதான் நான் நிறைய கேட்கிறோமே, கொலை பண்றது, கொள்ளை பிடிக்கிறது, அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டு நான் பண்ணலப்பா, என் கை என்னோட பாடி பார்ட் தான் பண்ணிட்டு, கண்ணால அப்படியெல்லாம் அங்கெல்லாம் செல்லுபடி ஆகாது. இது வந்து நாலேஜ் என்னது, நம்ம ஸ்கிரிப்சுரல் நாலேஜ்ல இதுதான் சரியான பார்வை. ஆனா அந்த மாதிரி பண்றவங்க வந்து தப்பிக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா. இது வந்து ஏதோ ஒரு ஆச்சாரியர் சொன்னதுதான், ஒண்ணு எனக்கு சிரிப்பே வந்தது. கரெக்ட் இல்லையா? அந்த வாதிடலாமே, பகவத்கீதா, ஏன்னா பகவத்கீதால தான் சத்தியம் பண்றான். பகவத்கீதால இப்படிதான் சொல்லியிருக்கு, நான் ஒண்ணும் பண்ணப்பா, என் கை பண்ணிட்டு, என் காது பண்ணிட்டு, என் கண்ணால நான் பார்த்தேன், கையால என் கையை அது பண்ணிட்டு, நான் ஒண்ணும் பண்ணல. அந்த மாதிரி தான் தப்பிக்க முடியாது, அங்க ஆத்மாலாம் செல்ல முடியாது. அடுத்தது யாரு? சிந்துஜா மாதாஜி படிங்க. சிந்துஜா மாதாஜி முன்னாடி இருந்தாங்க. மாதாஜி நான் சொல்றேன். சிந்துஜா மாதாஜிக்கு அப்புறம் நீங்க வாங்க. சரிங்க மாதாஜி. हरे कृष्ण. यथा पूद पृथक भावम एकसदम अनुपश्यति तद एव स विस्तारम ब्रह्म संपद्यते तदा. हरे कृष्ण. हरे कृष्ण. When a sensible man ceases to see different identities due to different material bodies, நிறைய டிஃப்ரெண்ட் இதை பாக்குறோம், நாயை பாக்குறோம், பூனையை பாக்குறோம், என்னது நிறைய உயிர் வாழிகளை பாக்குறோம், மரங்களை பாக்குறோம், மலையை பாக்குறோம், எல்லாம் உயிர் வாழிகளோட நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்பீஷிஸ், 84 lakh ஸ்பீஷிஸ் பாக்குறோம். ஆனா என்ன பண்றாங்க, எல்லாத்துக்குள்ளயும் ஒரே பரமாத்மா இருக்கு. அந்த மாதிரி யாரும் புரிஞ்சுக்கிறானோ, when a sensible man ceases அப்படின்னா வேற ஒண்ணுமே பாக்குறது இல்ல, அவங்க எல்லாருக்குள்ளயும் ஒரே கடவுளை, ஒரே பரமாத்மா பாக்குறானோ, ceases to see different identities due to different material bodies, he sees how beings are expanded everywhere. He attains to the Brahman conception. எப்படி உயிர்வாழிகள் வேற வேற உடலை எடுத்துதான் டிஃப்ரெண்டா இருக்காங்களே தவிர உள்ள இருக்கிற ஆத்மா பரமாத்மா ஒன்றுதான் அப்படின்னு அவன் யார் நினைக்கிறானோ, அவன் தான் வந்து பிரம்மன் கன்செப்ஷன், அவன் வந்து பிரம்மன் பிளாட்ஃபார்ம்க்கு அவன் வந்து டிரான்சென்டென்டலி, தட் இஸ் ஆழ்நிலையில அவன் வந்து பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ல உயர்வு பெறதான். அறிவுள்ள மனிதன் பல்வேறு ஜட உடல்களில் பல்வேறு தோற்றங்களை காண்பதை நிறுத்தி உயிர்வாழிகள் எவ்வாறு எங்கும் பறந்துள்ளனர் என்பதை எப்போது காண்கின்றானோ அப்போது அவன் பிரம்மன் உணர்வை அடைகின்றான். அவன் வந்து பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ல நமக்கு அது எப்படி அது புரிஞ்சுக்கலாம்னா, பகவான் சொல்லலாம். ஏன்னா பிரம்மன் இஸ் ஆல்சோ பகவான் தான். பகவானை அடையறதுக்கு அவன் வந்து நெருங்கி போறான். அவனுக்கு வந்து எல்லாமே பிரம்மன் ரூபமா எல்லாரையும் எல்லாம் தெரியறது அவனுக்கு. உங்களுக்கு ஏதோ மியூசிக் கேட்கறதா? கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு கேட்கலன்னா தப்பி சொல்லாங்க. இவர் இந்த மொபைல் வச்சுட்டு ஏதாவது இருக்கு, 4 மாடி இருக்கு, மேல கீழே எங்கேயும் போயிட்டு கஷ்டம்தான். ஹரே கிருஷ்ணா. நாங்க புதுவா வீட்டுக்கு வந்துட்டேன், இந்த பேட்டிட்டு தான் கேட்டோம், எப்படி இருக்கு வீடு எப்படி கேட்டுன்னா, ஒரு மாடிக்கு வந்து ரொம்ப பெருசு அப்படிங்கிறா.
அவளோட கன்செப்ட் என்னன்னா மாடி மாடியா இருக்கணும், வீடுனா மாடி இருக்கணும். இங்க எல்லாமே அப்படித்தானே. நம்ம ஊர்லயும் இருக்கு, பங்களாவில எல்லாம் இருக்கும். நம்ம எல்லாம் சாதாரண, நம்ம எல்லாம் ஒரு மாடி மாடியா ஒரு ரூம் தான். அது பாம்பேல எல்லாம் மேட்ச் பாக்ஸ் தான் இருக்கும், சின்ன வீடு தான். அது அப்படி சொல்றான், ஒரு ஃப்ளோருக்கு வந்து இது ரொம்ப பெருசா தான் இருக்கு அப்படின்னு. அதை விட பெருசா இருக்கு இங்க. ஓகே, என்ன படிச்சீங்க? இங்க வச்சுட்டு அவர் சார்ஜ் பண்ண வச்சுட்டு போயிட்டாரு இங்க. ஓகே, கிருஷ்ணா. விஷன் ஆஃப் ஆக்சுவல் சிஎம், யார் வந்து நிஜமா வந்து சரியா நிஜமா சரியான பார்வையில யார் பாக்குறாங்க? விஷன் ஆஃப் ஆக்சுவல் சிஎம் என்னது? ஆல் ஆக்டிவிட்டிஸ் ஆர் பெர்ஃபார்ம் பை த பாடி விச் இஸ் கிரியேட்டட் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். as an ஆத்மா அவர் பண்ணல, பாடி தான் எல்லாம் பண்றது. அந்த மாதிரி புரிஞ்சுக்கிறான். the self does nothing. செல்ஃப்னா அந்த ஆத்மா வந்து ஒன்றும் பண்றது கிடையாது, உடல் தான் பண்றது. when does he attain brahman conception? எப்போ வந்து அந்த பிரம்மன் நிலைக்கு எப்போ உயர முடியும்? purified consciousness can thus develop krishna consciousness. இங்க என்ன பார்க்கலாம், இது பார்க்கலாம், இங்க இது அப்புறம் இது. ceases to see different identities due to different material bodies. again material bodies நிறைய இருக்கு. மெட்டீரியல்னா இது உற்பத்தியான கிரியேட்டட் பாடிஸ், லிவிங் பாடிஸ் இருக்கு. அது வந்து எல்லாம் டிஃப்ரெண்ட் அப்படி பார்க்காம உடல் தான் டிஃப்ரெண்டா இருக்கு, ஆனா எல்லாம் ஒன்றுதான். எல்லாருக்குள்ளயும் அதே பரமாத்மா இருக்காங்க. அப்படி யார் பாக்குறோம்? he sees how beings are expanded everywhere. 84 lakh ஸ்பீஷிஸ்னா எவ்வளவு இருக்கு. அது மாதிரி எல்லா இடத்துலயும் உயிர்வாய்கள் இருக்கார்கள், ஆனாலும் எல்லாத்துக்குள்ளயும் ஒரே பரமாத்மா. thus absence of any material differentiation because of different bodies. அவங்க வந்து டிஃப்ரெண்ட் பாடி இருக்கு, ஆனா இது கிடையாது, வித்தியாசம் கிடையாது, எல்லாத்துக்குள்ளயும் ஒரே பரமாத்மா இருக்கான்னு யார் நம்புறாங்க? அந்த மாதிரி பியூரிஃபைட் கான்சியஸ்னஸ் கேன் thus develop கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். இந்த மாதிரி சரியான அறிவை பெற்றவன் சரியான பார்வையால் பார்க்கிறான், அவனுக்கு தான் கிருஷ்ண உணர்வே வரும். ஹலோ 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 ஓகே, நம்ம ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வந்துட்டோம். ஹரே கிருஷ்ணா. 32 35ல முடியும். எஸ், யார் படிச்சுருந்தா? லாஸ்ட் யார் படிச்சா? சிந்துஜா மாதாஜி படிச்சா இல்லையா? ஸ்ரீதேவி மாதாஜி படிச்சாளா? சுதந்திரா தேவி மாதாஜி படிக்கணும் மாதாஜி. ஆமா மாதாஜி. படிங்க. அநாதித்வான் நிர்குணத்வாத் பிரம்மாத்மாயம் அவ்யய. பரமாத்மாய சாரி, அநாதித்வான் நிர்குணத்வாத் பரமாத்மாயம் அவ்யயः ஷரீரஸ்தோ அபி கௌந்தேய ந கரோதி ந லிப்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Hare Krishna. Those with the vision of eternity can see that the imperishable soul is transcendental. என்னது நம்ம சோல், அதான் பாடிக்கு தான் வந்து இது இருக்கும். என்னது அது பிறப்பு இறப்பு எல்லாம் அதுக்கு தான் இருக்கு. ஆத்மாக்கு அந்த மாதிரி கிடையாது. those with the vision of eternity, இட்டர்னல் எப்பவுமே நிலைத்திருக்கக்கூடிய அந்த தன்மை எதுக்கு இருக்கு? ஆத்மாக்கு தான் இருக்குன்னு யார் அந்த மாதிரி பார்க்கிறானோ, the imperishable soul is transcendental. அதெல்லாம் ஆன்மீகமயமானது, இட்டர்னல், எப்பொழுதும் உள்ளது, and beyond the modes of nature. ஆத்மாக்கு எப்படி முக்குணங்களையும் தாண்டி போற அந்த சக்தியும் அவருக்கு உண்டு. தட் இஸ் என்னது, சித்த சத்த நிலையில போட்டு ஒன்னில பாடியில இருக்கிறதுனால தான் ஒரே விஷயம். ஹரே கிருஷ்ணன். ஹலோ ஹலோ சொல்லுமா. ஹலோ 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 ஹலோ
பசங்களை கூட்டின்னு வரதுக்கு ஆயிடுச்சு. ஆனா அவங்க வந்துப்பாங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸ்ரீலட்சுமி மாதாஜி உங்க வீட்ல இருந்து சத்தம் வருது, மியூட் பண்ணுங்க. ஓகே, இது படிச்சுட்டா இல்லையா மாதாஜி? ஃபுல்லா படிச்சுட்டாலே லிப்பியத்தை. தோஸ் வித் நானும் இது சொல்லியிருந்தேன். தோஸ் வித் த விஷன் ஆஃப் இட்டர்னிட்டி. இந்த வந்து என்னது, நமக்கு அழிவில்லை, இந்த ஆத்மா அழிவில்லை, அந்த மாதிரி ஒரு கண் பார்வையில யார் பாக்குறானோ, இம்பெரிஷபிள் சோல் இஸ் டிரான்சென்டென்டல். அப்புறம் என்னது, இந்த சோல் வந்து முக்குணங்களையும் தாண்டி போகக்கூடிய அந்த மாதிரி ஒரு என்னது சச்சித் ஆனந்தா. ஏன் நம்ம பரமாத்மா பகவான் எப்படி சொல்றோம் சச்சித் ஆனந்தா, அதே மாதிரி தான் நமக்கு ஆத்மாக்கும் பொருந்தும். நம்மளும் சச்சித் ஆனந்தா தான், இட்டர்னல், எப்பவும் உள்ளதுதான், beyond the modes of nature, despite contact with the material body. Oh Arjuna, the soul neither does anything nor is entangled. அப்படின்னது இந்த மூன்று முறைகள், முக்குணங்கள் அந்த இது இருக்கு இல்லையா, அதுல சம்பந்தப்பட்டதுனாலதான் எல்லா வேலையும் அது பண்றது. முக்குணங்கள் தான் அது பண்ண வைக்கிறது. இல்லாட்டா ஆஸ் ஆத்மா அது வந்து ஒரு செயலும் செய்யறதில்லை. ஒரு என்னது செடுக்கு சொல்லணும், என்டாங்கிள் தான் என்னது, பந்தப்பட்டுக்க மாட்டேங்கிறது, பந்தப்பட்டுக்காது. இது வந்து ஒரு உடலை எடுத்து வந்து முக்குணங்களை எது தாக்கும் போது அது வந்து பந்தப்பட்டுக்கிறது. இல்லாட்டா ஆத்மாக்கு அந்த மாதிரி பந்தம் கிடையாது. சோ நித்தியத்தின் பார்வையை உடையவர்கள் அழிவற்ற ஆத்மா தெய்வீகமானது, நித்தியமானது, இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டது என்பதை காண முடியும். ஜட உடலின் தொடர்பில் இருந்தாலும் கூட அர்ஜுனா, ஆத்மா எதையும் செய்வதோ பந்தப்படுவதோ இல்லை. அது ஒண்ணும் செய்யவும் செய்யாது. அது அந்த உடலை எடுத்துன்னு வரும்போது அது செய்யறது. அது செய்யறதுன்னா என்னது, அது இல்லை, இந்த உடல் தான் செய்யறது. எப்படி புரிஞ்சுக்கணும் தெரியாது. ரெண்டு மூணு ஸ்லோகம் அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் நெக்ஸ்ட் சாப்டர் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஓகே, இவ்வளவு நம்ம போர் அடிச்சதுக்கு நெக்ஸ்ட் சாப்டர் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். திரும்பி 15 சாப்டர் இந்த மாதிரி இருக்கும். ஆனா அதுவும் கொஞ்சம் பரவாயில்ல. 15 சாப்டரும் கொஞ்சம் ஃபுல் சாப்டர் அந்த மாதிரி இருக்காது, நல்லா இருக்கும். ஓகே, அடுத்தது யாரு? சுதந்திரன். இப்ப நானே படிச்சிடறேன், 3 தானே இருக்கு. அது யதா சர்வகதம் சௌக்ஷ்மியாத் ஆகாசம் நோபலிப்யதே சர்வத்ராவஸ்திதோ தேஹே ததாத்மா நோபலிப்யதே. The sky, due to the subtle nature, does not mix with anything. பாதாயத்தில் என்ன இருக்கு, அது வந்து ரொம்ப சூக்ஷ்மமா தான் இருக்கு. ஸ்கை கருத்தோட தொட முடியுமா? கிடையாது. அது ஒரு வெளி என்னது, இட்ஸ் ஓப்பன் ஸ்பேஸ் தான். பட் அதுக்கு ஸ்கைன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா அது ஒன்னுத்துக்கும் அது வந்து நாட் கெட்டிங் என்டாங்கிள்ட் வித் எனிதிங், டஸ் நாட் மிக்ஸ் வித் எனிதிங். ஆல்தோ இட் இஸ் ஆல் பர்வேடிங், எல்லா இடத்துலையும் பரவி இருக்கு. இருந்தாலும் அது வந்து ஒரு மேகம் வந்தாலும் அது அப்படி போயிட்டே இருக்கும். அது ஒன்றும் டசன்ட் கெட் அஃபெக்டட். அந்த மாதிரி all pervasive. Similarly, the soul situated in Brahman vision does not mix with the body, those situated in the body. அதனால அதே போலதான் சோல் என்ன பண்றது, 90 வயசு 100 வயசு 120 வயசு வரைக்கும் ஒரு உடல் இருந்தாலும், ஐயோ இந்த உடலை விட்டு நான் எப்படி பிரியறதுன்னா அதெல்லாம் வருத்தமே படாது. அது பார்ப்போம், கையும் சரியில்லை, காலும் சரியில்லை, ஒன்றும் சரியில்லை, எல்லா ஸ்பேர் பார்ட் எடுத்து சரி டாட்டா பைவன் சொல்லிட்டு அது வேற ஒரு உடல்ல போயிடுது. இட் டசன்ட் கெட் அட்டாச்ட் டு த பாடி. அந்த மாதிரி சோ எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல் பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. நம்ம ஆத்மா என்பது இதுதான், எல்லா ஆத்மா அது மாதிரிதான். இது பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ல இருக்கிற ஆத்மானாக்கா என்ன அர்த்தம், நல்ல ஆழ்ந்த இது தெய்வீக தன்மையில இருக்கிற ஆத்மா கலக்கிறது இல்லை. தான் லாஸ்ட். யதா பிரகாஷயதி ஏகः கிருத்ஸ்னம் லோகம் இமம் ரவிः க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருத்ஸ்னம் prakashayati bharata. Oh son of Bharata, as the sun alone illuminates all this universe, so does a living entity, one within the body illuminate the entire body by consciousness. Consciousness என்னது, எப்படி சூரிய வெளிச்சம் வந்தா எல்லாம் பிரகாசப்படுறதோ, சூரியன் மறையும் போது என்ன மறையறது இல்லை, நம்ம தான் திரும்புறோம், அப்ப எல்லாம் இருள் அடையிறதோ, அது போல நமக்குள்ள உள்ள உணர்வு எப்படி ஏற்படுறது? பிகாஸ் ஆஃப் சோல். அந்த சோல் இருக்கிறதுனாலதான், அந்த ஜீவாத்மா ஆத்மா இருக்கிறதுனாலதான் எல்லாம் உணர்வு பெற்று இருக்கு. The moment the soul goes out, கான்சியஸ்னஸும் போச்சு, எல்லாமே போச்சு, எல்லாமே முடிவு பெறுது. சோ பரதனின் மைந்தரே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றான். அது ஒரு சின்ன ஆத்மா இல்லையா, அதோட சைஸ் எல்லாம் பார்த்தோம் இல்லையா நம்ம, அவ்வளவு சின்னது. ஆனா எப்படி சார்ஜஸ் எவ்ரிதிங், ஃபுல் சென்ஸை வந்து கிரியேட் பண்றது. கான்சியஸ்னஸ் क्षेत्र क्षेत्रज्ञयोरेवम् अंतरं ज्ञान चक्षुषा
பூத பிரகிருதி மோக்ஷம் ச ஏ விதுர் யாந்தி தே பரம். Those who see with the eyes of knowledge the difference between the body and the knower of the body and can also understand the process of liberation from the bondage in material nature attain the supreme soul. யார் என்னது எப்படி பார்க்கிறான், யார் வந்து கரெக்டா அந்த நாலேஜ், இந்த நாலேஜ் எல்லாம் படிச்சு அந்த நாலேஜை யூஸ் பண்ணி அந்த பார்வையால் பார்க்கிறான். என்னதை பார்க்கிறான், உடல் என்னது, சோ டிஃப்ரெண்ட், உடல் வந்து எவ்வளவு டிஃப்ரெண்ட், ஆத்மாங்கிறது எவ்வளவு டிஃப்ரெண்ட், பரமாத்மா எவ்வளவு டிஃப்ரெண்ட், இந்த அவளுக்குள்ள என்ன சம்பந்தம், அந்த இது என்னது இயற்கையுடன், இதெல்லாம் வந்து கரெக்டா வந்து அந்த நோர் ஆஃப் த பாடி கேன் ஆல்சோ அண்டர்ஸ்டாண்ட் த ப்ராசஸ் ஆஃப் லிபரேஷன். இதனால் அவனுக்கு வந்து முக்தியும் கிடைக்கும் என்றும் அவனுக்கு வந்து ஒரு வழி இருக்கு அப்படின்னு நம்புறான். ஃப்ரம் பாண்டேஜ் இன் மெட்டீரியல் நேச்சர் அட்டெண்ட் த சோல். உடலுக்கும் உடலில் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கை அடைகின்றனர். என்னங்க அவரோட போன் அமிர்தான் ட்ரை பண்ணான்னு வந்துருக்கு, மொபைல் அடிச்சது 4:45 தான் விடுவலாம். அக்ஷதா அண்ட் சார்ஜிங் ரொம்ப கம்மியாயிடுச்சு, 1% என்னோட இருந்துருக்கு அவங்களோட அக்ஷதாவும் அமர் ஃபோன் வந்து கழு ஃபோன் பண்ணி சொன்னேன். ஓகே, அந்த மாதிரி இந்த மாதிரி பார்வையில இருக்கிறவன் தான் வந்து பரம இலக்கை அடைய முடியும். அந்த மாதிரி வந்து புரிஞ்சுக்கலாம். லாஸ்ட் ஸ்லைட். 35 இப்போ படிச்சோமா, என்ன படிச்சேன்னா படிச்சேன் மாதாஜி, 35 படிச்சாச்சு, 35 படிச்சேன். இன்னும் 2-3 ஸ்லைட் இருக்கு. ஓகே, சோ ஒன் வேர்ஸ் சாப்டர் சம்மரி, ஒரே ஒரு வேர்ஸ்ல வந்து ஃபுல் 13வது சாப்டரையும் வந்து முடிவு, அந்த ஒரு அந்த ஃபுல் சாப்டரோட சம்மரி மாதிரி இந்த ஒரு இதுல என்னது வேர்ஸ் என்னது ஸ்லோகம். ஸோ என்னது ஞான சக்ஷுஷா, seeing with the eyes of knowledge the difference between the body, the knower of the body, the process of liberation from bondage in material nature. இப்போ இதனால தான் நமக்கு வந்து முக்தி கிடைக்கும். எப்படி இந்த பாடினா என்னது, இந்த knower of body அது ஆத்மானா என்னது, பரமாத்மா என்னது, இதை நல்லா இந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிறவன் என்ன கிடைக்கும் அவனுக்கு, இந்த மெட்டீரியல் நேச்சர் இந்த விடுதலை பெற்று அவன் வந்து பகவானை அடைவான். ஸோ டோட்டல் 13வது சாப்டரோட சம்மரி வந்து இந்த 35வது ஸ்லோகத்துல வந்திருக்கு. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகோ நாம 13வது அத்தியாயः 13வது சாப்டர் முடிவு பெற்றது. இப்ப என்ன பார்த்தோம் நம்ம 13வது சாப்டர்ல, அர்ஜுனா 6 கொஸ்டின். என்னெல்லாம் பிரகிருத்தினா என்னது, புருஷா, க்ஷேத்ர, க்ஷேத்ரஜ்ஞ, ஞானம், ஞேயம், இந்த 6 இது கேட்டார். அதெல்லாம் பகவான் வந்து ஆன்சர் பண்றார். கேள்வி 3, 4 க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ முதல்ல அதுக்கு பதில் அளித்தார். இதுல 2வது ஸ்லோகத்தில் 7 செயல்பாடுகளின் களம் மற்றும் புலத்தை அறிந்தவர் கிருஷ்ணர் பதில் அளிக்கிறார். அப்புறம் 8லேருந்து 12 வந்தது 5வது கொஸ்டினுக்கு. அந்த 5வது கொஸ்டின் என்னது, ஞானம்னா என்னது அப்படின்னு. ஸோ கிருஷ்ணர் மேலும் பதில் அளிக்கிறார் ஞானத்தை பற்றி, அறிவு மற்றும் விடுதலையின் செயல்முறை சொல்றார். அப்புறம் 13லேருந்து 19 என்ன பார்த்தோம்னாக்கா 6வது கொஸ்டின், அதான் இன்னைக்கு பார்த்தோம், நேற்று பார்த்தோம். 6வது கொஸ்டின் ஞேயம், இது அறிவு, அந்த நாலேஜை படிச்சு நமக்கு என்ன பயன் அது பார்த்தோம். கிருஷ்ணரின் 6வது கேள்விக்கு மேலும் பதில் அளிக்கிறார், அறிவின் பொருள். அப்புறம் இது 20லேருந்து 26 வரைக்கும் இன்னைக்கு என்ன பார்த்தோம்னாக்கா கிருஷ்ணர் 1, 2 கேள்விகளுக்கு பதில் அளிக்கிறார். அப்படின்னா ஒன்று என்னது பிரகிருதி, அப்புறம் புருஷா, இதான் 2 பேருக்கும் உள்ள சம்பந்தம் ஒன்றியம், அதை பார்த்தோம். அப்புறம் 27-35 ஞான சக்ஷுஷா, அறிவின் பார்வை, ஞானத்தால நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம். நாளைக்கு இன்ட்ரெஸ்டிங் சாப்டர், இனிமே வர சாப்டர்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ப்ளீஸ் அட்டெண்ட். அப்புறம் 18 days கோர்ஸ் கரெக்டா முடிச்சுக்கலாம். 18 days இல்ல, சாரி, அந்த 18 சாப்டர். ஓகே, நாளைக்கு வந்து இது உயிர்வாழிகளின் விடுதலையும் மற்றும் கட்டுண்டு இருக்கும், எப்படியெல்லாம் நமக்கு இதா இருக்கும், கட்டுண்ட வாழ்வுல தானே இருக்கும் இல்லையா, அதுல நம்ம வந்து எப்படி விடுதலை பெறணும், அது எப்படி விடுதலை பெறலாம், அது
ஸோ உள்ளேருந்து 4வது. அப்புறம் டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் த பைண்டிங் ஆஃப் பியூர் சோல் பை 3 modes. எப்படி நம்ம கட்டுப்பட்டு இருக்கோம், எதனால், இந்த 3 முறைகள் அதுதான். இப்போ 5லேருந்து 9 அது பார்க்க போறோம். தூய ஆத்மா 3 முறைகளால் பிணைந்திருப்பதின் விளக்கம். 10லேருந்து 13 ஒரு நபருக்குள் இருக்கும் முறையின் மேலாதிக்கத்தை அங்கீகரித்தல். ஒரு பிறவி குணம் நம்ம சொல்றா போல சில பேருக்கு அப்படியே ஒரு குணமே இருக்கும், அது என்னதான் மாத்தணும் முயற்சி பண்ணணும் முடியாது. ஸோ அதோட மேலாதிக்கம் இருக்கும். அந்த மேலாதிக்கத்தினால அந்த ஒரு குணத்தோட மேலாதிக்கத்தினால அவன் என்ன மாதிரி போங்கப்பா. இல்லப்பா, நான் இது முடிச்சு நான் வந்து ஊத்திடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்ப என்னது, ஒரு நபருக்குள் இருக்கும் முறையின் மேலாதிக்கத்தை அங்கீகரித்தார். அது நமக்கு அது பெரிய ஒரு ஒருத்தருக்குள்ள என்ன இருக்கு, அந்த முறை காரணமா அவன் எப்படி எல்லாம் பிஹேவ் பண்ணுவோம், எப்படி எல்லாம் சாப்பிடுவோம், இதெல்லாம் ஒரு இல்லை, எப்படி எல்லாம் பிஹேவ் பண்ணுவோம், அப்புறம் என்ன ஆக்ஷன்ஸ் 14லேருந்து 18 முறைகளுக்கு ஏற்ப செயல்கள், அது போலதான் அவன் செயல் பண்ணுவான். அண்ட் இறப்பு, அவன் இறக்கும் போதும் அதே நேச்சர்ல இருக்கும்போது இறக்கும் போதும் அவன் எந்த நிலையில அவன் எந்த இடத்துக்கு போவான் அப்படின்னு. 19லேருந்து 27 கடைசியில இருந்தது முறைகளை மீறுதல். இதெல்லாம் நமக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் பகவான் கொடுத்துருக்கார். அந்த ஃப்ரீடத்தை யூஸ் பண்ணி நம்ம எப்படி இதை தாண்டி போகலாம், இதை நம்ம நாளைக்கு பார்க்கிறோம். ஓகே, எப்போ இந்த 14வது சாப்டரின் பலன் பத்ம புராணத்துல என்ன கொடுத்திருக்கு, இந்த 14வது சாப்டர் படிச்சா என்ன பயன். பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் அத்தியாய பாராயண பலன்கள். புண்ணியத்தின் பலன் கிடைக்க துங்கபத்ரா நதிக்கரையில் தீய பழக்கத்திற்கு ஆளான ஒரு பெண் தன் காதலனை தேடி அலையும் பொழுது ஒரு புலியால் கொல்லப்பட்டாள். அந்த புலியோ பிராமணனாக பிறந்து பணத்திற்காக தன் ஞானத்தை கீழ் மக்களுக்கு விற்றதால் புலியாக பிறந்தவன். அந்த புலியோ பிராமணனாக பிறந்து பணத்திற்காக தன் ஞானத்தை கீழ் மக்களுக்கு விற்றதால் புலியாக பிறந்தவள் அந்த பெண்ணோ தன் தீய பழக்கத்தால் சண்டாள பிறவி எடுத்து கோவிலில் வாசுதேவன் என்ற அந்தணன் கீதையின் 13வது அத்தியாயத்தை பாராயணம் செய்வதை செவி கொடுத்து கேட்ட புண்ணியத்தால் நற்கதி அடைந்தார். எனக்கு ஒண்ணு புரியுது. ஓகே, புலியால கொல்லப்பட்டாள். ஆனா கெட்ட பழக்கத்துல இருந்ததுனால இருந்தாலும் 13வது அத்தியாயம் பாராயணம் செய்வதை கேட்டு நற்கதி அடைந்தாள். பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு முடிச்சோம். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, प्रभुपाद की जय, हरिदास ठाकुर की जय, कृष्ण महामंत्र की जय, महाप्रभु की जय, गीता और श्रीमद् भागवत ग्रंथ की जय, राधा गोविंद की जय, श्री रामलल्ला की जय, और प्रेमानंदे हरि हरि बोल. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा. हरे कृष्ण हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा. லைவ் ஸ்டாப் பண்ணுங்க மாதாஜி. हरे कृष्णा. ललितम्मा का हरे कृष्णा. ललिता माता